हरे कृष्णा माताजी, ऑडियो वीडियो क्लियर இருக்கா? கிளியரா இருக்கு மாதாஜி. எல்லாம் கிளியரா இருக்கு மாதாஜி. இஸ்கான் மங்களூர் சார்பாக உங்களை எல்லோரும் பகவத்கீதை L2 வகுப்புக்கு லாஸ்ட் அத்தியாயம் 18வது அத்தியாயத்துக்கு அன்போடு வரவேற்கிறேன். அன்பான மாலை வணக்கங்கள். போன நேற்றுக்கு என்ன படிச்சோம்? சாப்டர் 17 பௌதிக இயற்கையின் முக்குணங்களுக்கு தகுந்தால் போல தோன்றக்கூடிய 3 வகையான நம்பிக்கை உண்டு. ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் நம்பிக்கை உள்ளோர் செய்யும் செயல்கள் நிரந்தரமற்ற பௌதிக விளைவுகளையே நல்குகின்றன. ஆனால் சாஸ்திர கோட்பாடுகளின்படி சத்துவ குணத்தில் செய்யப்படும் செயல்கள் இதயத்தை தூய்மைப்படுத்தி பகவான் கிருஷ்ணரின் மீது தூய நம்பிக்கையும் பக்தியும் கொடுக்கின்றது. அதாவது டிவிஷன் ஆஃப் ஃபெய்த் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு படிக்க போறது சாப்டர் 18. யூடியூப்ல சாப்டர் 2 போட்டிருக்கேன் மாதாஜி. 18 போடுவோம் மாதாஜி. என்னமா? ஓ, சாப்டர் 2 போட்டீங்கன்னா ஒரே நிமிஷம். ஓஹோ, இப்போ பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ அப்படியே இருக்கட்டும். என்ன இப்போ இது மறுபடியும் மாதாஜி மறுபடியும் போடணும் இல்லையா? அப்புறம் எடிட் பண்ணிக்கலாம் எடிட் பண்ணணும். இப்போ பண்ண முடியாது இல்லையா? நீங்க எடிட் பண்ணிடுங்க, நான் அப்புறம் திரும்ப போட்டுறேன். ஓகேம்மா. ஓகே மாதாஜி. அது இப்போ அந்த சவுத்துல எழுதி வச்சிருந்தீங்க, அதை பார்த்து ஈடுச்சாங்க போயிடுச்சு. அப்படியே அது 2வது சாப்டர் போட்டு வச்சிருந்தேன். அதே ஓகே, சாரி. சரியா? இன்னைக்கு பத்தி சாப்டர் 18 துறவின் அர்த்தத்தையும் மனிதனின் உணர்வு மற்றும் செயலின் இயற்கை குணங்களின் தாக்கத்தையும் கிருஷ்ணர் விளக்குகிறார் இந்த சாப்டர்ல. பிரம்ம உணர்வு பகவத்கீதையின் மகத்துவம், கீதையின் இறுதி முடிவு, பகவான் கிருஷ்ணரிடம் நிபந்தனையின்றி அன்புடன் பூர்ணமாக சரணடைவதே தர்மத்தில் மிக உயர்ந்த பாதை. ஏதாவது தர்மத்தில் மிக உயர்ந்த பாதைன்னா நம்ம அன்போட அவர்கிட்ட பண்ணினாக்க நம்ம சரண்டர் ஆயிட்டோம். எப்படி சுதாமாவும் கிருஷ்ணரும் அவரை போய் பார்க்கணும்னு வந்த உடனே வாசக்கதை வெளியில நிக்கிறாரு அரண்மனை வாசல்ல சுதாமா. அவரை பார்த்துட்டு உள்ள விட மாட்டேங்கிறாங்க காவல் பார்த்துட்டு இருப்பாள் காவலாளி எல்லாம். ஆனாலும் இவருக்கு உள்ள இருந்து தெரிஞ்சு போயிடுச்சு நம்ம ஃப்ரெண்டு வந்துக்கான்ட்டு. அங்கேருந்து உள்ளேருந்து ஓடி இருந்து கருத்தி இருந்தது. அதாவது அவருடைய பிரியமானவராக இருந்தாக்க அவர் என்ன வேணாலும் பண்ணி கொடுப்பார் நமக்கு. அதுதான் இந்த இதுல நமக்கு ஃபைனலா புரிஞ்சுக்க வேண்டியது. பூர்ணமாக சரணடைந்தால் தர்மத்தின் மிக உயர்ந்த இது ஒரு மிக உயர்ந்த பாதை. இது ஒருவர் எல்லா பாவங்களில் இருந்தும் விடுவித்து பூரண அறிவை நல்கி நமது உண்மை உலகிற்கு திரும்பி செல்ல உதவுகிறது ஆகியவற்றை விளக்குகிறார். உண்மையில் பகவத்கீதை 17 அத்தியாயங்களுடன் நிறைவு பெறுகிறது. 18ஆம் அத்தியாயம் இதற்கு முன் விவாதிக்கப்பட்ட ஒவ்வொரு அத்தியாயத்திலும் பரமபுருஷ பகவானுக்கு பக்தி தொண்டாற்றுவதே வாழ்வின் இறுதி நோக்கம் என்பதை பகவான் வலியுறுத்துகிறார். இதே கருத்து ஞானத்தின் மிகவும் ரகசியமான பாதையாக 18ஆம் அத்தியாயத்தில் சுருக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளது. சோ வாழ்வின் குறிக்கோள் என்ன இருக்கணும்? நமக்கு பக்தி தொண்டே. Sannyasa gives all material desires, charity, sacrifice, penance, great souls get purified அப்படின்னு இங்கிலீஷ்ல எழுதி சொல்லிருக்கேன். சுய உணர்தலின் மிக உயர்ந்த தளம் கிருஷ்ணருக்கு தூய பக்தி சேவை செய்வதாம். அதன்படி அர்ஜுனனை எப்போதும் அவரை சார்ந்து இருக்கவும், அவருடைய பாதுகாப்பின் கீழ் வேலை செய்யவும், அவனை பற்றி விழிப்புடன் இருக்கவும் கிருஷ்ணர் அறிவுறுத்துகிறார். அர்ஜுனன் கிருஷ்ணருக்காக போராட மறுத்தால்
போரிடுவது ஒரு சத்திரியனான் அவன் இயல்பு என்பதால் அவன் இன்னும் போருக்கு இழுக்கப்படுவான். ஆயினும் கூட அவர் என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை தீர்மானிக்க அவருக்கு சுதந்திரம் உள்ளது. அவர் ஒரு டீச்சர் தான் இருக்கார் இல்லையா? அவர் டீச்சர் என்ன பண்ணுவார்? எல்லாம் சொல்லிக் கொடுப்பார். சொல்லிக் கொடுத்துட்டு இந்த டீச்சர் கிருஷ்ணர் டீச்சர் வந்து எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு நீ உனக்கு எது ரைட்டுன்னு படுதோ அது பண்ணிக்கோ, இதுதான் ரைட்டு, இதுதான் தப்பு, உனக்கு எதுன்னு படுதோ நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவோம். அதான் உண்மையான டீச்சர்னு அர்த்தம் சொல்லணும். கிருஷ்ணரின் அருளால் அர்ஜுனனின் மாயமும் சந்தேகமும் மறைந்து கிருஷ்ணரின் அறிவுறுத்தல்களின்படி போராட தேர்வு செய்கிறான். சத்திரியருக்கு அவன் போர் பண்ணலைன்னா தான் அது தப்பு, போராடிட்டானாக்கா அவனுக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஸோ இது வந்து பர்ஃபெக்ட் ஆஃப் ரினன்சியேஷன், துறவின் பூரண பரிபூரணம். இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டெய்டி. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி पाश्चात्य देश तारिणे। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। यस मां शिवगामी माता जी। हरे कृष्ण माता जी। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरहे श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदयते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय दत्भक्ताय नमो नमः। मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरम्। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजङ्घ्रये। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदीरयेत्। शृण्वतां स्वकथः कृष्णः पुण्यश्रवणकीर्तनः हर्षन्तैस्तोगयभद्राणि विधिनोति सुस्कृतत्सदां। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे,
ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப 17th சாப்டர்ல நேற்று என்ன படிச்சோம்? ஒருவரின் குணங்களே அவரது செயல்பாடுகள், நம்பிக்கை மற்றும் வழிபாடு ஆகியவற்றை தீர்மானிக்கின்றன. 1ல இருந்து 7 ஸ்லோகம் வரைக்கும் படிச்சோம். அப்புறம் குணங்களில் உணவு எப்படிப்பட்ட சத்துவ குணத்தில் எப்படி சாப்பிடுறது, சாப்பாடை பற்றி, உணவை பத்தி பார்த்தோம். குணங்களில் தியாகங்கள், அவ எப்படிப்பட்ட தியாகங்கள். அடுத்தது சிக்கனம், ஆஸ்டிரிட்டி, தொண்டு, அதுவும் பார்த்தோம். அப்புறம் முடிவு ஓம் தத் சத், அதுவும் பார்த்தோம். 17th சாப்டர்ல. இன்னைக்கு 18th சாப்டர். 18th சாப்டர்ல நிறைய இருக்கு ஸ்லோகம். 78 ஸ்லோகஸ் இருக்கு. அது 4 4 8 12 11 இதுவா பிரிச்சு கொடுத்துருக்காருல்ல. பற்றின்மையுடன் செயல்படுவது உண்மையான தொடர்பு மற்றும் எதிர்வினையிலிருந்து விடுதலையை கொண்டு வருகிறது. சாங்கிய தத்துவம் மற்றும் வேதாந்தத்தின் முடிவு பரமாத்மாவில் இயக்கப்படும் செயல்கள் எதிர்வினையிலிருந்து விடுதலையில் கொண்டு வருகின்றன. சாங்கியம் மற்றும் வேதாந்தத்தின் முடிவு என்ன? பரமாத்மாவினால் இயக்கப்படும் செயல்கள் எதிர்வினையிலிருந்து விடுதலையை கொண்டு வருகின்றன. அப்புறம் 3 முறைகளில் சிக்கல், தொழில், இது எல்லாத்தையுமே ஞான யோகத்தில் இது அப்புறமா படிச்சுக்கலாம். நம்ம படிக்க அந்த ஒரு சாப்டருக்கும் கொடுத்துருக்கேன் தனித்தனியா. ஒவ்வொரு இதுவும் ஆதரிக்கிறது அந்த இடத்துல படிச்சுக்கலாம். ஓகே. கடைசியில சஞ்சயனின் கணிப்புகள். கடைசியில அது எத்தனாவது சஞ்சயனோடது? 74 to 78. அது சஞ்சயன் சொல்றது கடைசி இது. ஸோ இப்போ நம்ம 1 to 6 படிக்கிறோம். 1 to 6 என்ன படிச்சோம்? பற்றின்மையுடன் செயல்படுவது உண்மையான துறவு மற்றும் எதிர்வினையிலிருந்து விடுதலை அப்படின்னு பார்த்தோம். பற்றின்மையுடன் செயல்படுவது உண்மையான துறவு மற்றும் அதை தான் செய்வது. பற்றின்மை என்பது நன்மையில் புறத்தல். அத்தகைய துறவிகள் எந்த எதிர்வினையும் அனுபவிக்க மாட்டார்கள். மாயையில் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை துறப்பது அறியாமை, பயத்தால் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை துறப்பது பேரார்வம், ஆனால் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை கடமையுடன் செய்வது. இப்படி 3 டைப்பா பிரிச்சு ஒரு ஸ்லோகம் பிடிக்க. இப்போ இது சம்பதி. இது இந்திராணி மாதாஜி படிக்கிறீங்களா? சம்பதி படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையின் 18வது அத்தியாயமான மோட்ச சந்நியாச யோகம் என்பது கீதையின் சாராம்சத்தை விளக்கும் ஒரு பகுதியாகும். அத்தியாயம் அர்ஜுனன் சந்நியாசம் அர்ஜுனன் சந்நியாசம் மற்றும் தியாகம் குறித்த கேள்வியுடன் தொடங்கி 3 குணங்களின் சத்துவ, ராஜச, தாமச அடிப்படையில் சந்நியாசம் மற்றும் தியாகத்தின் தன்மையை விளக்குகிறது. ஞானம், தர்மா, கர்த்தா, புத்தி, தகுதி, சுகம் போன்ற பல முக்கிய கருத்துக்களை அவற்றின் 3 குணங்களின் தாக்கத்தின் அடிப்படையில் ஆராய்கிறது. மேலும் இது ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் இருவரும் சந்நியாசம் மற்றும் தியாகம் குறித்த தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதும் உரையாடலையும் உண்டாக்கியது. முக்கிய கருத்துக்கள்: சந்நியாசம் வெர்சஸ் தியாகம். அத்தியாயம் சந்நியாசம் செயல்களை துரத்தல் மற்றும் தியாகம் செயல்கள் பலங்களை துரத்தல் ஆகியவற்றுக்கு இடையேயுள்ள வேறுபாட்டை விளக்குகிறது. 3 குணங்கள் சத்துவம், ராஜசம், தாமசம் ஆகிய குணங்கள் எவ்வாறு மனித நடவடிக்கையையும் அறிவு, செயல், திருப்தி, சுகம், கர்த்தா, புத்தி, திருப்தி, சுகம் போன்றவற்றை கட்டுப்படுத்துவது என்பதை கீதை விளக்குகிறது. கர்மயோகம் மற்றும் ஞான யோகம். சிறப்பு கீதையின் முக்கிய தத்துவங்களான கர்மயோகம் மற்றும் ஞான யோகத்தின் கருத்தையும் வழங்குகிறது. சுய தர்மம் மற்றும் வர்ண அமைப்பு. அத்தியாயம் வர்ண அமைப்பு மற்றும் சுய தர்மத்தின் முக்கியத்துவத்தையும் விவாதிக்கிறது. விடுதலைக்கான வழி. இறுதியில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு பக்தன் அர்ஜுனனை போல தன்னில் தஞ்சம் புகுந்து தன்னில் சரணடைவதன் மூலம் ஆன்மீக மற்றும் பொருள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று விளக்குகிறார். அத்தியாயத்தின் முக்கியத்துவம். 18வது அத்தியாயம் கீதையின் சுருக்கம் என்றும் கீதையின் சாராசம் மற்றும் இறுதி செய்தி இதில் அடங்கியுள்ளது என்றும் கூறலாம். இந்த அத்தியாயத்தை முழுமையாக புரிந்து கொள்வதன் மூலம் ஒருவருக்கு வேதத்தின் ரகசியங்கள் மற்றும்
விடுதலைக்கான வழிகள் வெளிப்படும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது அது கம்ப்ளீட் சம்மரி. இது வச்சுட்டு தான் நம்ம பாடத்துல பார்த்துக்கலாம். எஸ் மேம். 18.1 ஜெயஸ்ரீ மாதாஜி. हरे कृष्णा माताजी। ओम श्री कृष्णाय परमात्मने नमः। श्रीमद्भगवद्गीता अथ अष्टादशो अध्यायः मोक्ष संन्यास योगः। अर्जुन उवाच அர்ஜுனோவாச்ச अर्जुन उवाच संन्यासस्य महाबाहो संन्यासस्य महाबाहो तत्त्वमिच्छामि वेदितुम् தத்துவமிச்சாமி वेदितम् त्यागस्य च ऋषिकेश त्यागस्य च ऋषिकेश कृतज्ञेशी निषूदन। அர்ஜுனன் கூறினான், ஓ வலிமை மிக்க கரங்களை கொண்டவரே, துறவின் நோக்கத்தையும் துறந்த வாழ்க்கை முறையையும், அதாவது சன்னியாசியையும் நான் புரிந்து கொள்ள விரும்புகிறேன். ரெண்டுத்தையும் கேட்கிறான். இந்த துறவுன்னு அதுக்கு என்ன நோக்கம்? துறவுக்கு அது தொடர்ந்து போயிட்டு அந்த வாழுறா இல்லையா அந்த சன்னியாசத்துல, அதையும் எனக்கு விவரமா புரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஓ கேசி, அசுரனை கொன்றவனே, புலன்களின் அதிபதியே, எனக்கு எல்லாம் விவரமா சொல்லு போது. எப்போதும் நமக்கு உதவி புரியக்கூடிய புலன்களின் அதிபதியாக கிருஷ்ணரே. ரிஷிகேஷ் அப்படின்னாக்க என்ன? ரிஷிகேஷ் அர்ஜுனன், கிருஷ்ணரே அது ரிஷிகேஷா. அர்ஜுனனிடம் இன்னும் சில ஐயங்கள் உள்ளன. ஐயங்கள் எப்போதும் அசுரர்களுக்கு ஒப்பிடப்படுகின்றன. மனசுக்குள்ள நமக்கு வேண்டாததுக்கெல்லாம் சந்தேகம் வருது, அது டவுட் பண்ணிக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் யாருக்கு வரும்னாக்கா அசுரர்களுக்கு தான் வருங்கிறார். எனவே அர்ஜுனன் கிருஷ்ணரே கேசி நிஷூதன அப்படிங்கிறான். இந்த இடத்துல சொல்ல கேசினி சூடனான்னு வந்து இல்லையா, அதனால்தான் அவன் கேசின்னு சொல்றான் அர்ஜுனன். ஏன் அழைக்கிறான்? மிகவும் பலம் வாய்ந்த அசுரன் கேசி. கேசின்னு ஒரு அசுரன் தான், அவன் கிருஷ்ணரால் கொல்லப்பட்டவன். அதனால கேசி நிஷூதன, கேசினி சூடனா. தற்போது ஐயம் என்னும் அசுரனை கிருஷ்ணர் அழிப்பார் என்று அர்ஜுனன் எதிர்பார்க்கிறான். புரிஞ்சுதா? இதுக்கும் அதுக்கும் உங்களுக்கு இது கம்பேரிசன். எஸ்மா, ரெண்டாவது ஸ்லோகம் படிக்கும். ஸ்ரீ பகவானுவாச்ச ஸ்ரீ பகவானுவாச்ச காம்யானாம் கர்மணாம் ஞாசம் காம்யானாம் சந்நியாசம் கவயோ விதுः सन्न्यासं कवयो विदुः सर्वकर्मफलत्यागं सर्वकर्मफलत्यागं रागोस्त्यागं विचक्षणाः रागोत्यागं विचक्षणौ. எல்லா செயல்களின் பலனையும் துறப்பது ஞானிகளால் துறவு என்று அழைக்கப்படுகிறது. புரியுது? துறவு தான் என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்றார். ஸ்ரீ பகவான் உவாச்சன்னா சொல்றார், பகவான் சொல்றார் கேட்கறதுக்கு பதில். எல்லா செயல்களின் பலன்களையும் துறப்பது ஞானிகளால் துறவு என்று அழைக்கப்படுகிறது. எல்லாத்துக்கும் பதில் நம்ம வந்து ஏதாவது ஒரு காரியம் பண்ணோம்னா அதுக்கு நமக்கு ரிசல்ட் என்ன அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி எதிர்பார்க்காம அந்த இருக்கிறவா யாரு? ஞானிகள் தான். அது பேர் தான் துறவுன்னு பேர். தியாகம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் அந்த நிலை சிறந்த கற்றறிந்த மனிதர்களால் துறவு என்று அழைக்கப்படுகிறது. சந்நியாசம் யார் சொல்ல முடியும்? நல்ல கற்றறிந்த மனிதர்கள் சொல்றார் என்று பரமபுருஷர் கூறினார். பலன்களை எதிர்பார்த்து செய்யப்படும் செயல்கள் கைவிடப்பட வேண்டும். எனவே பகவத்கீதையின் உபதேசம் முன்னேறிய ஆன்மீக ஞானத்திற்கு வழிகாட்டக்கூடிய செயல்களை துறக்கக்கூடாது. ஆன்மீக வழியில் நம்ம எதெல்லாம் முன்னேறதுக்கு உபயோகமா இருக்கோ அதெல்லாம் துறக்க வேண்டாம். எதெல்லாம் நமக்கு வேண்டாம், ஆன்மீகத்துக்கு இல்லாத மெட்டீரியல் லைஃப்ல இருக்கோம் இல்லையா, அதெல்லாத்தையும் செஞ்சு பதில் எதிர்பார்த்து ஒண்ணு சின்னதை ஒரு ஐட்டம் எடுத்துங்களேன். ஒரு ஃபேமிலி இருக்கு, ஃபேமிலியில ஒரு 4 குழந்தை இருக்குது. அந்த குழந்தைகளுக்கு அவ அப்பா அம்மா பாடங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாருங்கள, அதுக்கு வந்து அந்த குழந்தை பெருசானா நம்மள என்னவோ உட்காந்து வச்சு பார்த்துக்குவோம் அப்படின்னு அந்த மாதிரி நினைச்சுன்னு பண்றா. அது பண்ணக்கூடாது நியாயமா. இது நீ குழந்தைய நீ பெற்றுருக்க, அதனால உன்னுடைய கடமை, அப்பா அம்மாவுடைய கடமை அந்த குழந்தைய நல்ல ஒரு புத்திசாலியா நல்லபடியா வளர்க்கணும்னு ஆசைப்பட்டுன்னு வளர்க்கணும். அவ்வளவுதானே. அவன் என்ன நமக்கு செய்ய போறான்னு எதிர்பார்த்துன்னு பண்றது நல்லது இல்லை. அதுதான் பகவத்கீதை நமக்கு சொல்லிக் கொடுக்குறது.
இது நிறைய பேரண்ட்ஸ் எல்லாம் அது தப்பு பண்றாங்க. ரொம்ப எதிர்பார்த்துன்னு இருப்பா. கடைசியில அந்த குழந்தை அந்த புள்ளையாட்டும் பொண்ணாட்டும் கல்யாணம் பண்ணி போயாச்சுன்னா, பொண்டாட்டி பேச்சை கேட்டுன்னு திங்குறான் பாத்தியா அப்படின்ட்டு நிறைய ஃபேமிலிஸ்ல அந்த மாதிரி நடந்துருக்கு. இது அனாவசிய சண்டையும் பூசலும். இந்த மாதிரி நம்ம நீங்க செய்ய வேண்டிய கடமையை மட்டும் செஞ்சா போறோம். அதுக்கு என்ன பலன் கிடைக்கும் நமக்கு அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது. இதுதான் பகவத்கீதையிலிருந்து நம்ம கத்துக்கிற பாடம். எஸ்மா 3வது ஸ்லோகமா. யாஜ்யம் தோஷவதித்யேகே யாஜ்யம் கர்ம பிராகுர்மனீஷினः யஜ்ஞதான தப கர்ம ந தியாஜ்யம் இதி சாபரே. சில கற்றறிந்த மனிதர்கள் அனைத்து வகையான பலநோக்கு செயல்களையும் கைவிட வேண்டும் என்று அறிவிக்கிறார்கள். ஆனால் இன்னும் சில முனிவர்கள் யாகம், தானம் மற்றும் தவம் போன்ற செயல்களை ஒருபோதும் கைவிடக்கூடாது என்று கூறுகிறார்கள். நல்லா படிச்சவாள்லாம் இருக்கா இல்லையா, அவள்லாம் என்ன சொல்றா, பலநோக்கு செயல்களை கைவிட்டுடுங்கிறா. ஆனாக்க இவா என்ன சொல்றா, முனிவர்கள்லாம் யாகம், தானம், தவம் அதை மாத்திரம் எப்போதையும் அந்த செயல்களை மாத்திரம் கைவிட்டுறாதீங்கோ. தானம் நான் கொடுக்கறது நல்லது. யாகம் பண்றது, யாகம் என்ன, இந்த கலியுகத்துக்கு ஏற்ற யாகம், சாண்டிங் த மகாமந்திரா, அதுதான் கலியுகத்துக்கு இம்பார்ட்டன்ட். இது யார் சொல்லி கொடுத்தாது? சைத்தன்ய மகாபிரபு தானே சொல்லி கொடுத்துருக்காரு. அதையும் விடாத 14 ரவுண்டு பண்ணணும். 18வது கிளாஸ் வந்தாச்சு. இனிமேல் திரும்பி நம்ம சொல்றதுக்கு நமக்கு இன்னும் ஒரு சாப்டர்லையும் சொல்ல மாட்டேன். அதனால இன்னும் நீங்களே அவாவா 16 ரவுண்டு பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணிவிடுங்க. 14 ரவுண்டு வந்தாச்சுனாக்க நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணர் நம்ம பக்கத்துல வராருங்கிறது நமக்கே தெரியும். சின்சியரா 14 ரவுண்டு பண்ணுங்க. 1 hour ஆகும் மேக்சிமம். ஸோ 1 hour ஒரே டயத்தில் பண்ண முடியாட்டாலும் விட்டு ஹாஃப் குவார்டர் ஹவர், கால் மணி நேரமா 4 வாட்டி பண்ணினாலே முடிஞ்சு போயிடும் அது. ஓகே, மறக்காம அதை தயவுசெய்து எல்லாரும் பண்ணுங்க. அதை பண்றதுனோட எஃபெக்ட் உடனே உங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சுதான் நல்லது. தெரியலன்னா அதுக்காக கவலைப்படாதுங்க. கிருஷ்ணர் எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருக்கார். யாரெல்லாம் என்னென்ன பண்றோங்கிறத அதை பார்த்துட்டு எப்பப்போ நமக்கு இருக்குமோ அந்த டயத்துல கரெக்டா கொடுப்பார். அப்போ நினைச்சுப்போம் நம்ம உட்காந்து, ஐயோ நம்ம எதிர்பாராத நடந்துருக்கு பத்தியா அப்படின்னு நினைச்சுப்போம். அப்போ பார்த்தா அதெல்லாம் எதிர்பாராத நடக்கல. கிருஷ்ணர் எல்லாம் பிளான் பண்ணி தான் பண்றாரு. ஒருத்தருக்கும் நமக்கு இப்ப கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னா இது இப்ப கொடுக்கல. நம்ம இப்போ பகவத்கீதை பாகவதங்கள்லாம் படிச்சுட்டு இருக்கோம். இப்ப இதெல்லாம் நம்ம பண்ணின கர்மாக்கள், போன ஜென்மத்துக்கு நம்ம அதை அனுபவிச்சுன்னு தான் இருக்கணும். அதனால இந்த ஜென்மத்துல மேற்கொண்டு நம்ம சேர்க்கக்கூடாது பாவங்கள் எல்லாம். ஓகேயா? பரத குலத்தி 14 படிக்கல இல்லையா? படிக்கலாம். 4 படிக்கலாம். நிச்சயம் சுனு மே தத்ர தியாகே பரத சத்தமா தியாகோ ஹி புருஷ வியாக்ர த்ரிவித சம்பிரகீர்த்திதஹ. மரத குலத்தில் சிறந்தவனே, புருஷனில் சிறந்தவனே, தியாகத்தை குறித்து என்னுடைய சித்தாந்தத்தை கீழ் தியாகமானது 3 விதமாக சொல்லப்படுகிறது. பகவான் சொல்றார், யாரு புருஷத்தில் சிறந்தவன் அதையும் சேர்த்து சொல்றார். தியாகத்தை பத்தி சொல்லணும்னா, அந்த சித்தாந்தத்தை தெரிஞ்சுக்கணும்னா நீ நல்லா கேளு. 3 விதமா சொல்லப்படுறது தியாகம். எஸ்மா 5 படிங்க. யஜ்ஞதான தப கர்ம ந தியாஜ்யம் காரியம் ஏவ தத் யஜ்ஞோதானம் தபச்சைவ பாவனானி மனீஷினாம். யாகம், தானம், தவம் ஆகிய செயல்களை கைவிடக்கூடாது. ஆனால் அவற்றை செய்ய வேண்டும். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மகான்களை கூட தூய்மைப்படுத்துகிறது. இது 3 எப்போதுமே நம்மளோட லைஃப்ல வச்சுருக்கணும். யாகம் பண்றது, தானம் பண்றது. தானம் பண்றதுனா இருக்கிற கையில இருக்க எல்லாத்தையும் தூக்கி போடுன்னு சொல்லலை. ஏதோ ஒரு 1% 100 ரூபாய் இருந்ததுன்னா அது 1 ரூபாய் யாருக்காவது தானம் கொடுக்கறது. தானம்னா ரோட்ல போறதுக்கு வேண்டாதவனுக்கு எல்லாம் கொடுத்து பிச்சைக்காரன் எல்லாம் என்கரேஜ் பண்ணக்கூடாது.
அவனெல்லாம் அவனுக்கு ஒரு வேலையை வாங்கி இது மாதிரி வேலை போய் பண்ணுப்பான்னு சொல்லி கொடுக்கணும். அது மாதிரி தானம் கொடுக்கறது எங்கெங்கெல்லாம் தேவையோ கை கால்லாம் இல்லாம இருக்கா இல்லையா, கஷ்டப்பட்டு அந்த மாதிரி ஆளுகள்லாம் கொடுக்கலாம். தவம் தவம் ஆகியவை செயல்களை கைவிடக்கூடாது, ஆனால் அவற்றை செய்ய வேண்டும். உண்மையில் யாகம் தானம் தவம் ஆகியவை மகான்களை கூட தூய்மைப்படுத்துகிறது. இது மூலம் மகான்களை கூட தூய்மையாக்க முடியும். எஸ் 6 படிக்கும். एतान् अपि तु कर्माणि ஏதானி ஏதானி அபிது அபிது கர்மாணி सङ्गं त्यक्त्वा बलानि च சங்கம் த்யக்த்வா பலானி ச कर्तव्यानीति मे पार्थ கர்த்தவ்யானி கர்த்தவ்யானி மே பார்த்த निश्चितं मदमुत्तमम् நிச்சிதம் மதம் உத்தமம். இந்த செயல்கள் அனைத்தும் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். பிரித்தாவின் மகனே, இவை கடமையாக செய்யப்பட வேண்டும். அதுதான் எனது இறுதி கருத்து. ஃபைனலா நம்ம என்ன பண்ணணும், பகவான் என்ன சொல்றார், இது வந்து எதுக்குமே பலனை எதிர்பார்க்காம ஒரு காரியத்தை பண்ணுவோம். தகுதியானவர்கள் தானம் கொடுத்தால் அது ஒருவனை ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைய செய்யும். அது போன இதுக்கு போன ஸ்லோகத்துக்கு. அதாவது இப்ப இங்க பக்கத்துல வந்து அந்த தண்ணியில ஒருத்தன் மூழ்கின்னு இருக்கான். இல்ல நம்மளே ரோட்ல போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு களிமண் இருக்கிற சகுதியில போய் காலை விட்டுட்டோம். காலை விட்டுட்டா நீ ஒரு காலை எடுத்துட்டு இன்னொரு காலை வச்சேன்னாக்க மறுபடியும் வழுக்கி தான் போறோம். நீங்க கரையை வந்து அடைய முடியாது. புரியுதா? நம்மளாம் இப்ப எங்க இருக்கோம், அந்த களிமண் சகுதிக்குள்ள இருக்க மாதிரி தான் இருக்கும். நமக்கு இப்ப கரையில வரணும், நம்ம கரைக்கு வரணும்னா என்ன பண்ணணும், அந்த சகுதியில இருந்து பக்தி இல்லம்மா, அந்த சகுதியில இருந்து பிராக்டிக்கலா சொல்லுங்க. இதுக்கு லிட்டரலா நான் கேட்கறதுக்கு களிமண் அங்க இருந்து கையை காமிக்கணும். யாராவது கரையில நிக்கிறவள்கிட்ட கையை காமிச்சு என்னை காப்பாத்துன்னு கூப்பிடணும். ஆமா, அப்படி கையை காமிச்சேன்னாக்கா அங்க கரையில இருந்து கடவுள் வந்து பண்ணுவாங்க. ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்றாரு. அந்த மாதிரி நம்ம கையை தூக்குற மாதிரி இப்ப நம்ம நிறைய நான் வந்து இந்த களிமண்ல விழுந்தது, இந்த தண்ணியில விழுந்தாலும் சரி, எதுல விழுந்தாலும் இருந்தது. அதே மாதிரி தான் இப்ப நம்ம இந்த மாதிரி நம்ம கஷ்டத்துல தான் இருக்கோம். யாருமே சுகமா இருக்கேன்னு யாருமே சொல்றது கிடையாது. எப்பேற்பட்ட பணக்காரனா இருந்தா அவனுக்கு வேற சில ப்ராப்ளம் ஏதாவது ஒரு இதுல இருந்துட்டு தான் இருக்கும். அதுதான் இந்த பௌதிக உலகத்தினுடைய இதுவே. அதுக்கு ஒரு ரெஜிஸ்டர்டு இது ட்ரேட்மார்க் என்னன்னா, துக்கம்ங்கிறது எல்லாருக்கும் உண்டு, ஒருத்தருக்கும் இல்லாதது. ஆனா சில பேர் என்ன பண்ணுவா, அந்த துக்கத்தை ஒரு பக்கமா ஒதுக்கி விட்டுட்டு நம்ம மேற்கொண்டு வேண்டிய இன்னும் பாக்கி சுகமா இருப்போம், எத்தனை நாளைக்கு இருக்க போறோம், இருக்கிற வரைக்கும் எனக்கு இந்த துக்கத்தை நினைச்சுன்னு இப்படியே கஷ்டப்பட்டு அப்படின்னு நினைச்சிட்டு முன்னே இதுங்கிறவா இருக்கு. அவ தான் புத்திசாலியோட இருக்கிறவா. அது மாதிரி சுகமா இருக்கணும்னு நினைச்சிட்டு பௌதிகத்துல சுகமா இருக்கணும்னு நினைச்சுக்க, ஆன்மீகத்துல முன்னேறினாக்க அவ வந்து நிச்சயமா கோலோக பிருந்தாவன் போக முடியும். அதனால இந்த மாதிரி இப்போ வந்து அந்த இதுல உட்காந்து களிமண்ணில் உட்காந்து கையை காமிச்சுன்னா அங்கே போய் ஹரே கிருஷ்ணான்னு சொல்ல முடியுமா? யாராவது கரையில் இருக்கிறவங்கள காப்பாற்றுறது தான் கூப்பிட்றோம். இப்போ நம்ம இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம விடுதலைக்கு வரணும்னா 16 ரவுண்டு சேண்ட் பண்ணி ஆகணும். ஓகே, அது பண்ணினா இந்த கஷ்டத்துலேருந்து கண்டிப்பா நம்ம விடுதலை உண்டு. இந்த செயல்கள் அனைத்தும் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். எல்லா யாகங்களும் தூய்மைப்படுத்துபவை. ஒருவனது வாழ்வை தூய்மைப்படுத்தி அவனை ஆன்மீக தளத்திற்கு உயர்த்தக்கூடிய யாகங்கள் நிறுத்தப்படக்கூடாது. இறைவனுக்கு பக்தி தொண்டு ஆற்றுவதில் தனக்கு உதவி செய்யக்கூடிய எந்த ஒரு தியாகம், தானம் அல்லது செயலையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கிருஷ்ண உணர்வுல நமக்கு எந்த சேவை கொடுத்தா கூட செய்யணும்னு சொல்றோம் இல்லையா? ஏதாவது ஒரு சேவை பகவானுக்கு நமக்கு ஒண்ணுமில்ல, ஒரு பூமாலை கட்டி கொடுக்கலாம், கோயிலுக்குள்ள போய் எதுக்கு கோயிலுக்குள்ள வாங்குற கோயில் அந்த இடத்த பெருக்கி கொடுத்து தொடச்சி கொடுத்து அந்த மாதிரி பண்ணலாம். முடிஞ்ச பிசிக்கலா 4 இதுவா இருக்குதா, பிசிக்கலா முடியலனால அப்படின்னா போய் அங்கே உட்காந்து பூ தொடுத்து கொடுக்கலாம், மாலைகள் கட்டி கொடுக்கலாம் இதுக்கு இல்லையா? அந்த பூவெல்லாம் ஆஞ்சு கொடுக்கலாம். சின்ன இந்த ஒர்க்கெல்லாம் படிக்கலாம். அந்த இடத்துல பகவானோட இதெல்லாம் அந்த இடத்துல கிளீன் பண்ணி கொடுக்கலாம். மேடையை எத்தனையோ இருக்கு. இல்ல நமக்கு வந்து அந்த வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி கொடுக்க முடியுமா? பண்ணி கொடுக்கலாம். பகவானுக்குன்னு சில துணிகள்லாம் இருக்கும், அந்த துணிகளை வாஷ் பண்ணி கொடுக்கலாம். இந்த கையாலேயே சோப் போட்டு அதையும் வாஷ் பண்ணி கொடுக்கலாம். நிறைய இருக்கு. இல்லை ஒண்ணுமே இல்லை, அங்க இத்தனை பேர் சாப்பிட்றதுக்கு பிரசாதம் பண்றோம், அந்த பண்றதுக்கு அந்த பிரசாதத்துக்கு போய் கறிகாயை கட் பண்ணி கொடுத்தாலே போதும். அதுல 10 கிலோ வரைக்கும் கறியா வெட்டி ஆயிடுது ஒரு நாளைக்கு. அதை கட் பண்ணுறதுக்கே ஒரு 4 பேர் உட்காந்து தான் ஒழுங்காக கட் பண்ணி தர முடியும். அந்த மாதிரி அதை கட் பண்ணி கொடுக்கலாம். சமைக்க தெரிஞ்சோ சமைச்சு கொடுக்கலாம். எத்தனையோ சேவைங்கிறதுக்கு நிறைய இருக்கு, கணக்கில் அடங்காத
சேவைகள் இருக்குதுன்னு ஏதாவது ஒரு சேவையை எடுத்துட்டு நம்மளால முடிஞ்சது. நம்ம எல்லாரும் இப்போ இஸ்கான் மங்களூருக்கு போய் பண்ண முடியாது. அதனால நமக்கு பக்கத்துல என்ன கோயில் இருக்கு, முதல்ல வீட்டு வேலையை செஞ்சாலே அதுவே பெரிய இது. வீட்டிலேயே பண்ணாத வெளியில போய் சேவை பண்றேன்னு போறது அது தப்பு. எனக்கு பிடிக்காத பாயிண்ட் அது. வீட்டுக்குள்ளேயும் நம்ம செய்யணும். நம்ம வீட்டு வேலையை யார் செய்வா? நான் வெளியில சேவைக்கு போயிட்டேன், வீட்டுல வேலைக்காரியை போட்டு வந்திருக்கேன், அவ செய்வோம் அப்படின்னு குழந்தைகளை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறா. அது தப்பு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பகவான் அந்த மாதிரி கேட்கவே இல்லை. நமக்கு ஒர்க்கு கொடுத்துருக்கிற ஒர்க்கு தான் ஒர்ஷிப்பு. வீட்டு ஒர்க்கு தான் முதல்து. அதுக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுக்கப்புறம் தான் ஒர்ஷிப்பை. ஓகேயா? கடுமையாக செய்யப்படும். அதுதான் எனது இறுதி கருத்து. எஸ்மா. 6 படிங்கம்மா. நியத் ஏத மாதாஜி அது படிச்சாச்சு மாதாஜி. 7 தான் படிக்கணும். இருந்தது சாரி. ஓ 2 வாட்டி போட்டேன். இத்தகைய செயல்கள் யாகம், தானம். ஓகே. யாகம், தானம் மற்றும் தவம் அனைத்தும் பற்றுதலின் அழிச்சுட்டுமா ஒன்று அப்புறம் மறந்து வேற போயிடும் தானே. 7 மாதாஜி. 18.7. இல்லை இதை அழிச்சுடுங்க. ஓகே. பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாய் செய்ய வேண்டும். பிரதாவின் மைந்தனே, இதுவே அது முடிவான அபிப்பிராயம். கர்ம மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கம். இந்த 1வது ஸ்லோகத்திலிருந்து 18வது ஸ்லோகம் வரைக்கும் கர்ம மற்றும் ஞானம் ரெண்டும் சேர்ந்துக்கிறது. கர்மயோகம்ங்கிறது என்ன? ஃபர்ஸ்ட் படிச்சது, ஃபர்ஸ்ட் 6 சாப்டர். அது இப்போ இங்க இத்தனை 5 சாப்டர் படிச்சிருக்கோம் இல்லையா? அதுவும் எல்லாமே சேர்ந்து ஞானமும் சேர்ந்து அதனோட சுருக்கம் தான் இப்ப படிச்சுட்டு இருக்கோம். எஸ்மா 7 படிங்க. நியதஸ்ய து சந்நியாசஹ கர்மணோ நோபபத்யதே மோகாதஸ்ய பரித்யாகः தாமசः பரிகீர்த்திதः. விதிக்கப்பட்ட கடமைகளை ஒருபோதும் துறக்கக்கூடாது. மாயையின் காரணமாக ஒருவன் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை துறந்தால் அத்தகைய துறவு அறியாமை நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது ஒருத்தருக்கும் ஒரு கடமைன்னு கொடுத்துருக்கா இல்லையா? அதாவது ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்னு வீட்டை பார்த்துக்க வேண்டியது அவளோட கடமை. அதை பண்ணாத அவ வெளியில் எப்போதுமே ஊரை சுற்றிட்டு அந்த மாதிரி பண்ணியிருந்தா வீட்டு வேலையெல்லாம் வீட்டை கவனிக்காத குழந்தைகளையும் கவனிக்காத பண்ணா அது விதிக்கப்பட்ட கடமைகளை துறந்துடுறான். அந்த மாதிரி அது அறியாமை. அவள்லாம் அறியாமையோட இருக்கான்னு அர்த்தம். ஓகேயா? அதனால அதே மாதிரி துறவும் அதே மாதிரி தான். விதிக்கப்பட்ட கடமைகளை பண்ணாம உனக்கு சாண்டிங் பண்ணு, அதை படிச்சுக்கோ இதை படிச்சுக்கோலாம் சொல்லி கொடுக்கல. அந்த மாதிரி பண்ணாம பண்றதுதான் துறவு இல்லை. எஸ்மா 8 and 9 படிங்க. துக்கம் இத்யேவ யத் கர்மா துக்கம் இத்யேவ கர்மா காய க்லேஷ பயாத்யசேத் காய க்லேஷ பயாத்யசேத் சக்ருத்வா ராஜசம் தியாகம் தியாகம் நைவ தியாகபலம் லபேத் தெய்வ ஞாகபலம் காரியம் இத்யேவ யத் கர்மா நியதம் கிரியதே அர்ஜுன சங்கம் த்யக்வா பலம் சைவ சத்யாக சாத்விகோ மதஹ ஜெயஸ்ரீ மாதாஜி, இந்த தியாகம் 3rd லைன் வருமா இங்க 4th லைன் இல்லையா? எது மத்த தியாகம் செகண்ட் லைன், third one மத்த third லைன். சக்ருத்வா ராஜசம் தியாகம் third. ஓகே தியாக நைவ லாஸ்ட் இல்லையா? அது fourth. நைவ தியாக பலம் லபேத் fourth. ஓகே மாத்திட்டேன். உடல் வேலைக்கு அஞ்சி கர்மத்தை துன்பம் என கருதி அதை விடுவது ராஜசம். உடல்ல பிசிக்கல் ஒர்க் பண்றதுக்கு அதை பார்த்து பயந்துட்டு கர்மத்தை
துன்பம் என கருதி அது நம்மளோட கடமை அப்படின்னு இருந்தாலும் அது துன்பம் நினைச்சு அதை விடுறதெல்லாம் ராஜசம். ராஜயோக ராஜ்யத்தில் இருக்கிறது தான். அவன் தியாகத்தின் பலனை அடைவது இல்லை, அவனுக்கு பலன் கிடைக்காது. இதுல அர்ஜுனா பற்றுதலையும் பயனையும் தியாகம் செய்வதற்குரியது என்று எந்த நித்திய கர்மம் செய்யப்படுகிறதோ அந்த தியாகமானது சாத்விகமானது. சாத்விகன்னு முதல்து என்று கருதப்படுகிறது. ஸோ இது 18.7, 8, 9 3 ஸ்லோகத்துக்கும் கொடுத்துருக்கு. 7ல பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் செய்யப்படுதில்லை. அவர் ரீசன் என்ன காரணம்னா அவன் இல்யூஷன் மாயையில் இருக்குங்கிறான். மோடு அது எந்த மாதிரி இதில் இருக்கான், இக்னாரன்ஸ் மோடில் இருக்கான். அப்புறம் 8வது ஸ்லோகத்துலையும் அதுவும் அப்படிதான், பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் அவன் பண்ணுறது இல்லை. டிஃபிகல்ட் டியூட்டிஸையும் அவன் அது ரொம்ப டிஃபிகல்ட் அப்படின்னு சொல்கிறான். அதனால அதெல்லாம் யார் இருக்கா, பேஷன்னா இது ராஜகுணத்துக்காரா இருக்கா. 18.9 ஸ்லோகத்தில் படித்தது அதுதான் பிரிஸ்கிரைப் டியூட்டிஸை பண்ணுறவன் தான் ரைட்டு, கரெக்டு. டியூட்டியை பண்ணுறான், ரீசன் டியூட்டியை கரெக்டாக பண்ணுறான். மோடு அதனால சாத்விகம், குட். ஸோ இது மூணுத்துக்கும் கம்பேரிசன் கொடுத்துருக்கு இல்லை. எஸ்மா 10 படிங்க. மத்தது 10 ஸ்லோகம் தப்பா இருக்கு மத்தது இல்ல. அப்படியா? என்ன 10th என்ன? நத்வேஷ்ய குசலம் கர்ம குசலேன சத்ததே. இங்க இருக்காது. நாஹிதே என்ன சொன்னீங்க ஃபர்ஸ்ட்ல? நத்வேஷ்ய குசலம் கர்ம. ஓகே, இது தப்பா இருக்கு. சரி, நீங்க சொல்லி பாருங்க, சொல்லிடுறோம். நத்வேஷ்ய குசலம் கர்ம. நத்வேஷ்ய குசலம் கர்ம. நத்தேகம் யகுணன கர்ம. குசலேனானுசஜ்ஜதே. கையில் புக் இல்லையுமா? யாகி சத்வசமாவிஷ்டோ. யாகி தஸ்மகதாவிஷ்டோ. மேதாவி சின்ன சம்சயः. வேதாதி சின்ன சம்ஹயः. ஒரே ஒரு நிமிஷம். ஏழு, 8, 9, 10. மாதாஜி நீங்க இன்னொரு வாட்டி சொல்லுங்களேன். நத்வேஷ்ய குசலம் கர்ம. குசலம் கர்ம. குசலேனானுசஜ்ஜதே. குசலேனானுசஜ்ஜதே. யாகி சத்வசமாவிஷ்டோ. யாகி சத்வசமாவிஷ்டோ. மேதாவி சின்ன சம்சயः. மேதாவி சின்ன சம்சயः. இது எத்தனாவது ஸ்லோகம் தெரியுமா அனுஷம்? இது 10வது. இப்ப நத்வேஷம் 12 பக்கத்து. 2 ஸ்லோகம் மிஸ் ஆயிடுச்சு. 10 and 11 இல்ல. ஓகே. அசுபமான 12th ஸ்லோகம். இப்ப ஸ்கிரீன்ல காணறது 12வது ஸ்லோகம் மத்தது. ஓகே. அசுபமான செயல்களை வெறுக்காத சுபமான செயல்களில் பற்று கொள்ளாத நற்குணத்தில் நிலை பெற்ற புத்திசாலிக்கு வேலை பற்றி எந்த சந்தேகமும் இல்லை. மாதாஜி 12வது ஸ்லோகம் படிச்சிருங்களேன் மாதாஜி. 11 படிக்கணும் இல்லையா? இது சரியான சொல்லலையே, அதுக்கப்புறம் தானே 12 படிக்கணும். அதான் சரியான துறவின் அறிகுறிகள் என்னென்ன? ஒன் ஹூ இஸ் இந்த மோட் ஆஃப் குட்னஸ். இப்போ அதாவது இன்டெலிஜென்ட் டினோன்சர் என்ன, அவளுக்கு இந்த 3 இப்போ படிச்சதே தான். அதனோட இது டீட்டெயில்டு இங்கிலீஷ்ல இருக்கு. எஸ் மேம். 11, 12 இருக்கு. ஓகே. நஹி தேக பிரசா சத்யம். நஹி தேக சத்யம். யக்தும் கர்மாணி அசேஷதः. யக்தும் கர்மாணி சேஷதः. யஸ்து கர்ம பல தியாகி. யஸ்து கர்ம பல தியாகி. சத்யாகி விதீயதே. சத்யாகி விதீயதே. அனிஷ்டமிஷ்டமிஷ்டம் ச. அனிஷ்டமிஷ்டமிஷ்டம் ச. த்ரிவிதம் கர்மண பலம்.
त्रिविधं त्रिविधं कर्मणफलम् कर्मणफलम् भवत्यत्यासिनां प्रेत्य भवत्या भवत्यत्यागिनां यागिनां प्रीत्य प्रेत्य न तु सन्न्यासिनां क्वचित् न तु न तु सन्न्यासिनां संन्यासिनां क्वचित्। ஓகே. உடல் எடுத்துள்ள ஜீவனால் எல்லா கர்மங்களையும் முற்றிலும் விடுவது சாத்தியமில்லை. ஆனால் யார் வினைப்பயனை துறந்தவனோ அவன் தியாகி என்று சொல்லப்படுகிறான். எல்லாம் பிசிக்கலா நம்ம எல்லாத்தையும் நம்மளால விட முடியாது இல்லையா? எல்லா கர்மங்களையும் முற்றிலும் விடுவது சாத்தியமில்லை. அதனால அது யார் முற்றுமா துறக்கிறாளோ அவ தான் தியாகின்னு சொல்ல முடியும். ஓகே. தியாகம் பண்ணாதவனுக்கு மரணத்திற்கு பிறகு இஷ்டமில்லாதது இனியது இவ் ரெண்டும் கலந்தது என 3 விதமான வினைப்பயன் உண்டாகிறது. தியாகம் பண்ணாதவனுக்கு என்ன வரும்? மரணத்துக்கு அப்புறம் இஷ்டமில்லாதது இனியது இவ் ரெண்டும் கலந்தது என 3 விதமான வினைப்பயன் உண்டாகிறது. ஆனால் கர்மத்தை துறந்த தியாகிகளுக்கு ஒரு பொழுதும் 3 வித வினைப்பயன் உண்டாவது இல்லை. கிருஷ்ணர் வேதாந்தத்தை மேற்கோள் காட்டி செயல்பாடுகளை 5 காரணிகளை கொண்டதாக பகுப்பாய்வு செய்கிறார். இது கட்டுப்படாமல் செயல்களை செய்ய நமக்கு உதவுவதாகும். இந்த காரணிகளில் மிக முக்கியமானது பரமாத்மாவின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்படுவதால் ஒருவர் தனது செயல்களுக்கான எதிர்வினைகளால் பாதிக்கப்படுவது இல்லை. 13 17 வரைக்கும். எஸ்மா, அந்த 12வது ஸ்லோகம் விட்டே போயிடுது அப்படின்னா இல்லையா? இல்ல இருக்கு மாதாஜி, இப்ப படிச்சேனே அந்த ஸ்கேல்ல இருக்கு பாருங்க. 12 இப்ப படிச்சுட்டோம் மாதாஜி. இப்ப படிச்சேனே. ஓகே ஓகே ஓகே, இப்படி வந்துருதுல. சரி சரி சரி. பஞ்சைதானி மகாபாகோ பஞ்சைதானி மகாபாஹோ காரணானி நிபோதமே காரணானி நிபோதமே சாங்கியே கிருதாந்தே ப்ரோக்தானி சாங்கியே கிருதாந்தே ப்ரோக்தானி சித்தயே சர்வ கர்மணாம் சித்தயே சர்வ கர்மணாம் அதிஷ்டானம் ததா கர்த்தா அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச ப்ருதக்விதம் கரணம் ச ப்ருதக்விதம் விவிதாக்ஷ ப்ருதக்ஷேஷ்டா விவிதாக்ஷ ப்ருதக்ஷேஷ்டா தைவம் சைவாத்ர பஞ்சமம் தெய்வம் சைவாத்ர பஞ்சமம். வலிமை மிக்க கரங்களை உடைய அர்ஜுனா, எல்லா செயல்களையும் நிறைவேற்றும் 5 காரணிகளை பற்றி என்னிடமிருந்து கற்றுக்கொள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 5 காரணிகள் என்னென்ன? 5 காரணிகள் சாங்கிய தத்துவத்தில் இவை செயலுக்கான இடம். என்னென்ன செயலுக்கான இடம்? 1, செய்பவர் யார் செய்கிறோமோ அவா, புலன்கள், முயற்சி மற்றும் இறுதியில் பரமாத்மா. 5 காரணிகளை தெரிஞ்சு வச்சுங்கோ. நீங்க இன்னும் அட்வான்ஸ்டா படிக்க போறச்சு இது கண்டிப்பா இந்த கேள்வி இருக்கும். செயலுக்கான இடம், செய்பவர், புலன்கள், முயற்சி மற்றும் இறுதியில் பரமாத்மா. ஓகே, யாராவது சொல்லுங்க பார்க்காத. எஸ் மாதாஜி, ட்ரை பண்ணுங்க. செயலுக்கான இடம், செய்பவர், அது பார்த்துதான் சொல்றேன் மாதாஜி. சரி சரி, மனசுல செயலுக்கான இடம், செய்பவர், புலன்கள், முயற்சி மற்றும் பரமாத்மா. நானும் சரி செஞ்ச கூட பெயர் பண்ணி என்னது டக்குன்னு மரணம். அது அப்படியே எப்ப கேட்டாலும் தூக்கத்துல இருந்து கேட்டாலும் மரணம். செயலுக்கான இடம், செய்பவர், முயற்சி, புலன்கள், முயற்சி அண்ட் பரமாத்மா. கரெக்ட். எஸ்மா, 15 16 படிச்சிருக்கோம். शरीरवाङ् मनोभिर्यत् शरीरवां मनोभिर्यात् कर्म प्रारापते नरः कर्म प्रारापते नरः न्यायं वा विपरीतं वा पञ्चैते तस्य हेतवः तत्रैवं सदि कर्तारम् आत्मानं केवलं दुयः
ஆத்மானம் கேவலம் துயகம். பஷ்யத்ய கிருத புத்தித்வான் பஷ்பதி அத்ருது புத்தித்வான் ந சபஷ்யதி துர்மதிஹி. ஆச பஷ்யதி துர்மதிஹி. ஒரு மனிதன் உடல், மனம் அல்லது பேச்சால் செய்யும் எந்த சரியான அல்லது தவறான செயலும் இந்த 5 காரணிகளால் ஏற்படுகிறது. எந்த 5 காரணிகளால் ஏற்படுகிறது? பார்த்தோம்ல தான மாதாஜி. அதான் ஆமா. செய்பவர் பலன், செயலுக்கான இடம், செய்பவன், புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. ஓகே, அது 5 மனப்பாடம் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோ. ஏன்னா எங்கேயாவது யாராவது ஏதாவது சமயத்துல நடுவில் கேட்டாங்கன்னா நம்ம சொல்லிடலாம். அது இந்த 5 காரணிகளால் ஏற்படுகிறது. எனவே 5 காரணிகளை கருத்தில் கொள்ளாமல் தன்னை மட்டுமே செய்பவன் என்று நினைப்பவன் நிச்சயமாக மிகவும் புத்திசாலி அல்ல. இல்லை, இந்த 5 காரணிகளால் தான் அந்த காரியங்கள் நடக்கிறது. ஆனா நான் தான் பண்ணேன் அந்த ஈகோவோட இருக்க இல்லையா, அவெல்லாம் புத்திசாலி அல்ல. மேலும் பொருள்களை அவை உள்ளபடியே பார்க்க முடியாது. அவரால் ஒன்றுத்தையும் இருக்கிறபடியே பார்க்க முடியாது. ஸோ இது அது படிச்சதுதான் 5 காரணங்களும் இணைந்து ஒவ்வொரு செயலையும் செய்கின்றது. 5 இது இப்படி போட்டுக்கலையே ஓரத்துல, அதை சேர்ந்துதான் அதுக்கு அது இது பாடி மைண்ட் ஸ்பீச் அது கோஆர்டினேட் பண்ணதான் இந்த 5 காரணிகளையும் சேர்ந்து ஒர்க் பண்ண முடியும். இது ராங் ஆக்ஷன் இர்ரிலீஜியஸ், இது ரைட் ஆக்ஷன் ரிலீஜியஸா இருக்குது. இது தெய்வம், கர்த்தா, சிஷ்டா, காரணம் அண்டு அதிஸ்தானம். ஓகே, எஸ்மா 17 18 படிங்க. यस्य नाहङ्कृतो भावो यस्य नहङ्कृतो भावो बुद्धिर्यस्य न लिप्यते बुद्धिर्यस्य न लिप्यते अद्वापि स इमां लोकान् न हन्ति न निबध्यते ज्ञानं ज्ञेयं परिज्ञाता त्रिविधा कर्म चोदना करणं कर्म कर्तेति त्रिविधः कर्म संग्रहः பொய்யான அகங்காரத்தால் தூண்டப்படாத புத்திசாலித்தனம் சிக்காத ஒருவர் இந்த உலகில் மனிதர்களை கொன்றாலும் கொல்ல மாட்டார். அவர் தன் செயல்களாலும் கட்டுப்பட்டவர் அல்ல. ஒரு நிமிஷம். அறிவு, அறிவின் பொருள், அறிபவர் ஆகிய 3ம் செயலை தூண்டும் காரணிகள். செயலை தூண்டத்துக்கு என்னென்னலாம் இருக்கணும்? அறிவு, அறிவின் பொருள், அறிபவர். இது கொஞ்சம் இதுவா படிச்சாக்க இதை ஞாபகம் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஞாபகம் இல்லைன்னா எழுதி வச்சுன்னு படிச்சுக்கணும். அறிவு, அறிவின் பொருள், அறிபவர். இதுவும் செயலை தூண்டும் காரணிகள். பலன்கள், செயல் செய்பவர் மற்றும் செய்பவன் ஆகிய 3 செயல்களின் 3 கூறுகள். இதுவும் நமக்கு நல்லா தெரிஞ்சு. இந்த 18வது ஸ்லோகத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது த்ரிவிதா கர்ம சங்கிரகம். அதாவது அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன், செயலை தூண்டுபவை, புலன்கள், செயல் செய்பவன், 3 செயலை உண்டாக்குபவை சொல்ற. ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் மாதாஜி? தூண்டுபவை, உண்டாக்குபவை என்ன டிஃபரன்ஸ்? இல்ல, அறிவு, அறிவின் பொருள், அறிபவர், இது 3 செயலை தூண்டும் காரணிகள். ஓகே, ஒரு செயல் செய்யறதுக்கு இன்டியூஸ் பண்ணிடுது, தூண்டி விடுறது. பலன்கள், அதுக்கு கிடைக்கிற ரிசல்ட் என்ன? பலன்கள், செயல் மற்றும் அதுக்கு கிடைச்ச பலன்கள், செயல் என்ன செயல் செய்யற செயல் மற்றும் செய்பவன், அது 3 செயலின் 3 கூறுகள். ஓகே ஓகே ஓகே. அறிபவருக்கு பொருள் பற்றி அறிவு இருக்கிறது. செய்பவர் வேலையை செய்ய புலன்களை பயன்படுத்துகிறார்.
19 ஞா- Correct, Mata. ஞானம் கர்ம ச கர்த்தா ச ஞானம் கர்ம ச Anam karma கர்த்தா sa ச karta sa. ஹிருதைவ குணபேததः ஸ்ரீதெய்வ Itaiva குணபேததः gunapedadaha. ரோச்யதே குணசங்கியானே ரோக்ஷ்யதி Prosyate குணசாங்கியானே gunasankyane. யதா வஸ்ருணுதான்யபி யதா Yatha வஸ்ருதானி அபி. vasruntanyati. யாராவது சேர்ந்திருக்காரு இல்லையே மத்தஜி, கிளாஸ் இருக்குமான்னு கேட்கறதுக்கு தான் கண்டுபிடிக்கிறேன். ஜெயஸ்ரீ இல்ல மத்தஜி. மாதாஜி யாரும் இல்ல யாரும் மாதாஜி யாரும் ஓகே இல்ல மாதாஜி. ஓகே. ஜட இயற்கையின் 3 வெவ்வேறு குணங்களின்படி அறிவு, செயல் மற்றும் செயல் செய்பவர் என 3 வகைகள் உள்ளன. இப்போது அவற்றை என்னிடமிருந்து கேளுங்கள். ஞானம், அறிவு, ஞேயம், அறியப்படும் பொருள், அறிபவன் என கர்மத்திற்கு தூண்டுதல் 3 விதம். இது படிச்சிருக்கோம் இல்லையா? ஞானம், ஞேயம் எல்லாம் முதல்லயே. கருவி, கர்மம், கர்த்தா செய்பவர் என கர்ம பற்றிற்கு இருப்பிடம் 3 விதம். கருவி, கர்மம், கர்த்தா. இது முதல்ல படிச்சதுலாம் கர்மத்தின் தூண்டுதல். அது அதில் எங்கெல்லாம் இருக்கு? கருவி, கர்மம், கர்த்தா செய்பவன், அதான் இருப்பிடம். ஞானமும் கர்மமும் கர்த்தாவும் குணபேதத்தினால் 3 விதம் என்றே குணங்களை பற்றி கூறும் சாங்கிய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகளை உள்ளபடியே கேள். முறைகள் அனைத்தும் செயல்பாடுகளை கட்டுப்படுத்துகின்றன. 5 காரணிகளின்படி ஒருவரின் வேலை ஜட இயற்கையின் 3 முறைகளால் கட்டளையிடப்படுகிறது. இதில் பின்வருவன அடங்கும்: ஒருவரின் அறிவு, ஒருவரின் செயல் திறன், ஒருவரின் புரிதல்கள், ஒருவரின் உறுதிப்பாடு, ஒருவரின் மகிழ்ச்சி. பிரபஞ்சத்திற்குள் உள்ள அனைத்து செயல்பாடுகளும் 3 முறைகளால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. எஸ்மா, இப்போ 20, 21, 22 படிங்க. ஓகே. சர்வபூதேஷு ஏனைகம் சர்வபூதேஷு ஏகைகம் பாவம் அவ்யயம் ஈக்ஷதே Bhavam avyayam ஈஷதே. அவிபக்தம் விபக்தேஷு அவிபக்தம் விபக்தேஷு தஜ்ஞானம் வித்தி சாத்விகம் தஞானம் வித்தி சாத்விகம் ப்ருதக்வேன து யஜ்ஞானம் பிரதக்வேன து யஜ்ஞானம் நானாபாவான் ப்ருதக்விதான் நானாபாவான் ப்ருதக்விதான் வேதி சர்வேஷு பூதேஷு வேதி சர்வேஷு பூதேஷு தஜ்ஞானம் வித்தி ராஜசம் தஞானம் வித்தி ராஜசம் யத்து கிருஷ்ணவதே கஸ்மின் கிருஷ்ணவத்யேகஸ்மின் கார்யே சத்சமஹைதுகம் சத்சமஹைதுகம் அதத்வார்த்தவதல்பம் ச அதத்வார்த்தவதல்பம் ச தத்தாமசமுதாகிருதம் தத்தாமசமுதாகிருதம். வேறு வேறாக உள்ள பூதங்களில் வேறுபாடாத அழியாத ஒரு வஸ்துவை ஆத்மாவை எதனால் பார்க்கிறதோ அந்த ஞானத்தை சாத்வீகம் என்று அறிகிறோம். பின்பு எந்த ஞானமானது எல்லா பூதங்களிலும் வெவ்வேறு விதமான பல உயிர்களை தனித்தனியாக அறிகிறதோ அந்த ஞானம் ராஜசம் என்று அறிந்து கொள் அப்படிங்கிறார். ஒரு பகுதியை முழுவதும் பற்றி கொண்டு யுக்திக்கு பொருந்தாததாகவும் உண்மைக்கு ஒவ்வாததாகவும் அற்பமாகவும் உள்ள ஞானம் எதுவோ அதே தாமசம் எனப்படுகிறது. அவர் இனிமே 3 பிரிச்சுதான் சொல்வார். சாத்வீகம் என்ன, ராஜசம் என்ன, தாமசம், இந்த சாப்டருக்கு. சோ அதனால 3 ஸ்லோகம் சேர்த்து ஒரு இடத்துல போட்டிருக்கேன். ஸோ 20, 21, 22 பிரிக்கப்படாத ஆன்மீக இயல்பு அனைத்து உயிரினங்களிலும் பிரிக்கப்படாதவற்றில் பிரிக்கப்படாததாக காணப்படுகிற அந்த அறிவு நற்குணத்தில் உள்ள அறிவாகும். வெவ்வேறு வகையான உயிரினங்கள் வெவ்வேறு உடல்களில் வசிப்பதாக காணப்படுகின்ற அந்த அறிவு பரோபகார முறையில் உள்ள அறிவாகும். மேலும் உண்மையை பற்றிய அறிவு இல்லாமல் மிகவும் அற்பமானதாகவும் இருக்கும். எல்லாவற்றிலும் அனைத்தும் என்ற ஒரே வகையான வேலையில் ஒருவர் பற்றுள்ள அந்த அறிவு
இருள் குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. நாம் நம்மை பார்ப்பது போல் மற்றவர்களையும் பார்க்கிறோம். 3 வகையான அறிவு. எஸ்மா 23, 24, 25. ஓகே மாதாஜி. நியதம் சங்கரகிதம் நியதம் சங்கரகிதம் அராகத்வேஷதக்ருதம் ராகவேஷத்ருதம் அபலப்ரேப்சுனா கர்ம அபலேப்சுனா கர்ம யதத் சாத்விகம் உச்யதே எத்தத் சாத்விகம் உச்யதே உச்யதே யத்து காமேப்சுனா கர்ம யத்து காமேசுனா கர்ம சாஹங்காரேண வா புனः சாஹங்காரேண வா புனः क्रियते बहुलायासम् तत्राजसमुदाकृतम् अनुबन्धं क्षयं हिंसाम् न वेक्ष्य स पौरुषम् मोहात् आरभ्यते कर्म यत्तत् तामसमुच्यते பயனில் விருப்பம் இல்லாமல், விருப்பம் வைக்காமல், பற்று இல்லாமல், விருப்பின்றி தனக்காக நியமிக்கப்பட்டுள்ள கர்மத்தை செய்வது சாத்வீகமானது என்று சொல்லப்படுகிறது. அதாவது 23வது ஸ்லோகம் அதுக்கு. ஆசை வசப்பட்டவனாய், மேலும் அகங்காரம் உடையவனாய் அதிக முயற்சியுடன் எந்த கர்மம் செய்யப்படுகிறதோ அது ராஜசமானது. வினையின் விளைவையும் நஷ்டத்தையும் துன்பத்தையும் தன் திறத்தையும் எண்ணி பார்க்காமல் மயக்கத்தால் எந்த கர்மம் தொடக்கப்படுகிறதோ அது தாமசம் என்று சொல்லப்படுகிறது. செயல்களை பொறுத்தவரை பலன்களை துறந்த ஒருவரால் பற்று, அன்பு, வெறுப்பு இல்லாமல் கடமைக்கேற்ப செய்யப்படும் செயல் சத்துவகுணம். ஆனால் ஒருவன் தனது ஆசைகளை பூர்த்தி செய்யும் மிகுந்த முயற்சியுடன் செய்யும் செயல் தவறான அகங்கார உணர்வில் இருந்தே ஏற்றப்படுவது காமகுணத்தில் செய்யப்படும் செயல் என்று அழைக்கப்படுகிறது. எதிர்கால பந்தம் அல்லது விளைவுகளை பற்றி கருத்தில் கொள்ளாமல் அறியாமை மற்றும் மாயையில் இருந்து செய்யப்படும் செயல் காயத்தை ஏற்படுத்தும் மற்றும் நடைமுறைக்கு மாறானது அறியாமை முறையில் செய்யப்படும் செயல் என்று கூறப்படுகிறது. இதை நாம் நம்மை சுற்றிலும் காண்கிறோம். இது நமக்கு நம்மளே பார்த்துன்னு தானே இருக்கும். அதெல்லாம் இல்லையா, இதெல்லாம் படிச்ச சாப்டர் தான். அதை அப்படியே ரீகால் பண்ணி மைண்ட் அப் பண்ணிட்டு இருக்காரு. எஸ் 26, 27, 28 சொல்லுங்க மாதாஜி. ஓகே. முக்த சங்கோனகம் வாதி த்ருத்யுத்சாக சமன்விதஹ சித்யோ நிர்விகாரஹ கர்த்தா சாத்விக உச்யதே ராகி கர்ம பல பிரேப்சோர் லுப்தோ ஹிம்சாத்மகோ சுஷிஹி ஹர்ஷசோகான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்திதः அயுக்த பிராகிருத சப்தஹ ஷடோ நைஸ்கிருதிகோலசஹ விஷாதி தீர்க்கசூத்ரீ ச கர்த்தா தாமச உச்யதே பற்று நீக்கியவன், அகங்காரமற்றவன், உறுதியுடன் ஊக்கமும் உடையவன், வெற்றி தோல்வியில் வேறுபடாதவன், இத்தகைய கர்த்தா சாத்விகமானது என்று சொல்லப்படுகிறது. ஓகேயா? ஏதாவது இதெல்லாம் நம்ம படிச்சது அதை அப்படியே எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரு இங்க. ஆசை உள்ளவன், வினை பயனை விரும்புபவன், பிறர் பொருளை விரும்புபவன், துன்புறுத்தும் தன்மையுடையவன்,
சுத்தம் இல்லாதவன், மகிழ்வும் சோர்வும் கொள்பவன். அத்தகைய கர்த்தா ராஜசன் என்று சொல்லப்படுகிறான். யோகத்திற்கு ஒவ்வாத மனமுடையவன், அறிவு வளம் பெறாதவன், முரடன், வஞ்சகன், பழிகாரன், சோம்பேறி, துயர் உறுபவன், காலத்தை நீட்டிப்பவன். இத்தகைய கருத்தா தாமசன் என்று சொல்லப்படுகிறான். இப்ப படிச்சதுதான் அதேதான் இங்கேயும். எல்லா பௌதிக பற்றுகளிலிருந்தும் பொய்யான அகங்காரத்திலிருந்தும் விடுபட்ட உற்சாகமான உறுதியான வெற்றி தோல்வியை பற்றி அலட்சியமாக இருக்கும் தொழிலாளியே நற்குணத்தில் ஈடுபடும் தொழிலாளி ஆவான். ஆனால் தனது உழைப்பின் பலன்களை பற்றுக்கொண்ட அதாவது இது தொழிலாளர்களை வச்சு 3 வகையான தொழிலாளர்கள், பொருளியற்கின் முறைகளில் 3 வகையான தொழிலாளர்கள்னு பார்க்குறோம். அதே தொழிலாளி உழைப்பின் பலன்களை பற்றுக்கொண்ட அவற்றை ஆர்வத்துடன் அனுபவிக்க விரும்பும் பேராசை கொண்ட, பொறாமை கொண்ட, தூய்மையற்ற மகிழ்ச்சி மற்றும் துன்பத்தால் தூண்டப்பட்ட தொழிலாளி பேராசை குணத்தில் உள்ள தொழிலாளி. அவன் என்ன பண்ணுவான், பெரிய திட்டங்கள் எடுப்பான். இவன் முதல்ல கிருஷ்ணா கான்சியஸ்ல இது பெரிய திட்டங்கள் எடுக்கிறான். அது லாஸ்ட் ஒன் வந்து கேசினோ இந்த மாதிரி எல்லாம் போய் சூதாட்ட விடுதிக்கெல்லாம் போறவன். வேதத்தின் கட்டளைக்கு எதிரான வேலையில் எப்போதும் ஈடுபடுபவன், பொருள் முதல்வாதி, பிடிவாதக்காரன், ஏமாற்றுபவன், மற்றவர்களை அவமதிப்பதில் நிபுணத்துவம் பெற்றவன், சோம்பேறி, எப்போதும் சோர்வடைந்தவன், காலதாமதப்படுத்துபவன், அறியாமை நிலையில் உள்ள தொழிலாளி. ஓகே, எஸ்மா. 30, 29, 30, 31, 32 4 கொடுத்துருக்கேன்னா. बुद्धेर्वेदं धृतेच्छैव बुद्धेर्वेदं धृतेच्छैव गुणतस्त्रिविधं शृणु रोच्यमानम् अशेषेण पृथक्त्वेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भयाभये बन्धं मोक्षं च या वेत्ति बुद्धिः सा पार्थ सात्विकी यया धर्मम् अधर्मं च कार्यं अधर्मं च. ओके, यदा यया धर्मम् अधर्मं च कार्यं साकार्यम् एव च अयथावत् प्रजानाति बुद्धिः सा पार्थ राजसी अधर्मं धर्ममिति या मन्यते तमसा वृथा सर्वार्थान् विपरीतांश्च बुद्धिः सा पार्थ तामसी தனஞ்சயா புத்தியினுள்ளவையும் அங்கனமையுள்ள உறுதியுடையனும் குணங்களுக்கு ஏற்ற 3 விதமான பேதத்தை தனித்தனியாக பாக்கி இல்லாமல் சொல்கிறேன் கேள். பார்த்தா, பிரவருத்தியையும் நிவர்த்தியையும் செய்ய தகுந்த காரியத்தை, செய்யக்கூடாத காரியத்தையும், பயத்தையும் பயமின்மையையும், பந்தத்தையும் மோட்சத்தையும் எது அறிகிறதோ அந்த புத்தி சாத்வீகமானதே. பர்த்தா, தர்மத்தை அதர்மத்தையும், செய்யக்கூடிய காரியத்தையும் செய்யக்கூடாத காரியத்தையும் சரியாக அறியாத புத்தி ராஜசமானது. பர்த்தா, அஞ்ஞான இருளால் மூடப்பெற்ற எந்த அறிவானது அதர்மத்தை தர்மமாகவும் பொருட்களை எல்லாம் விபரீதமாகவும் அதர்மமாகவும் நினைக்கிறதோ அது தாமசமானது. அதை நான் இப்ப படிச்சதுதான். பிதாவின் மகனை, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை பார்த்து அஞ்சணும், எது பிழைக்கிறது, எது விடுதலைக்கிறது என்பதை அறியும்போது நற்குணத்தில் நிலைப்படுத்தப்படுகிறது.
அதே மாதிரி மத வாழ்க்கை முறைக்கும் மதமற்ற வாழ்க்கை முறைக்கும் செய்ய வேண்டிய செயலுக்கும் செய்யக்கூடாத செயலுக்கும் இடையில் வேறுபடுத்தி பார்க்க முடியாத அந்த புரிதல் பிரித்தாவின் மகனே, அந்த அபூர்ண புரிதல் காம நிலையில் உள்ளது. மாயை மற்றும் இருளின் மயக்கத்தில் மதமற்ற தன்மையும் மதமாகவும் தன்மையை மதமாகவும் மதமற்ற தன்மையை மதமாகவும் மதமற்ற தன்மையை மதமற்றதாகவும் கருதி எப்போதும் தவறான திசையில் பாடுபடும் புரிதல் பர்த்தா அறியாமை நிலையில் உள்ளது. விஷயங்களை சரியான கண்ணோட்டத்தில் பார்ப்பது. இந்த ஸ்லோகங்களுக்கு முழுத்துக்கும் 33, 34, 35. ஓகே. திருத்யா யயா காரயதே திருத்யா யயா தாரயதே மன பிராணேந்திரிய கிரியாஹ யோகேனாவ்யபிசாரிண்யா திருதே சா பார்த்த சாத்விகி யயா து தர்ம காமார்த்தான் திருத்யா தாரயதே அர்ஜுன பிரசங்கேன பலாகாங்ஷி திருதே சா பார்த்த ராஜசி யயா ஸ்வப்னம் பயம் சோகம் விஷாதம் மதம் ஏவ ச ந விமுஞ்சதி துர்மேதா திருதே சா பார்த்த தாமசி ஒருமை மனத்தை கொண்டு பிறழாத எந்த உறுதியால் மனம் பிராணன் இந்திரியங்களின் செயல்களை ஒருவன் நெறிப்படுத்துகிறானோ அந்த உறுதியானது சாத்விகமானது. பார்த்தா எந்த உறுதியினால் அறம் இன்பம் பொருள் ஆகியவற்றிலே காக்கிறானோ, பெரும் பற்றுதலை பயனை விரும்புவன் ஆகிறானோ அந்த உறுதியானது ராஜசமானது. பார்த்தா துக்கத்தையும் பயத்தையும் துயரத்தையும் மனக்கலக்கத்தையும் செருக்கையும் விடாமல் பிடிக்கும் அறிவியலின் உறுதியானது தாமசமானது. அதை நாங்க உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் உறுதியுடன் நிலைநிறுத்தப்படும். இதனால் மனம் உயிர் மற்றும் புலன்களின் செயல்கள் கட்டுப்படுத்துவதுமான அந்த உறுதியானது நற்குணத்தில் உள்ளது. நம்மளாம் இப்போ யோகா எல்லாம் பண்றோம் இல்லையா, அந்த யோகா மூச்சு பயிற்சி பண்ணினா தான் நம்ம அஷ்டாங்க யோகா கத்துக்கணும்னா அதுவும் நமக்கு ஒரு இதுதான். நம்ம காசை கொடுத்து செலவழிச்சிட்டு யோகா கத்துக்கணும்னு கத்துக்கணும். முக்கியமா அதுல 2-3 ஐட்டம்ஸ் பண்ணினாலே நமக்கு போறோம். என்னன்னாக்கா இந்த கபால் பட்டின்னு ஒண்ணு பண்றோம், அனுலோம் விலோம்னு ஒண்ணு பண்றோம், டீப் பிரீத் இன் டீப் பிரீத் அவுட். இது 3த்தையும் உட்காந்து காத்தால 10 நிமிஷம் பண்ணாலே அன்னைக்கு நமக்கு போறதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்க முடியும். அதாவது உள்ளுக்குள்ள நிறைய ஆக்சிஜன் தங்கிட்டுனா தான் இது கார்பன் டை ஆக்சைடு தங்கிட்டுனா தான் போகும். பேட்டாத போது வெளியில விடணும். அது மூச்சு இழுத்துட்டு வாயால விட சொல்றேன். வாய்க்குள்ள மூச்சு இழுக்கப்படாது, வாய் வெளியில விடணும். உள்ளுக்குள்ள இருக்கிற வேண்டாத காத்தெல்லாம் வெளில வந்துடும். அது வந்தாலே நமக்கு பாதி உடம்பு நன்னாயிடும். அது மாதிரி அடிக்கடி பண்ணா முட்டுல கூட முட்டு ஜாயின்ட்ஸ் எல்லாமே நல்லா கிளியரா இருக்குங்கிறாங்க. மதம் பொருளாதார வளர்ச்சி மற்றும் புலன் திருப்தி ஆகியவற்றில் பலம் தரும் விளைவை ஒருவர் உறுதியாக பிடித்து கொள்ளும் அந்த உறுதியானது பேரார்வத்தின் தன்மை கொண்டது. கனவு, பயம், புலம்பல், மனச்சோர்வு, மாயைக்கு அப்பால் செல்ல முடியாத அந்த உறுதிப்பாடு, அத்தகைய அறிவற்ற உறுதிப்பாடு இருள் குணத்தில் உள்ளது. ஓகே, இது செயலுக்கான உறுதிப்பாடு. முடிவுகளை எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தோம். எஸ்மா, இப்போ 36, 37, 38, 39. ஓகே. சுகம் த்விதானீம் த்ரிவிதம் சுகம் விதானிம் த்ரிவிதம் ஸ்ருணு மே பரதர்ஷப அப்யாசாத்ரமதே யத்ர துக்காந்தம் ச நிகச்சதி யதத் அக்ரே விஷமிவ பரிணாமே ப்ரதோபமம்
परिणामे मृदोपमम् तत्सुखं सात्विकं प्रोक्तम् तत्सुखं सात्विकं प्रोक्तम् आत्मबुद्धिप्रसादजम् प्रसादजम् विषयेन्द्रियसंयोगात् विषयेन्द्रिय संयोगात् यदत्ते मृदोपमम् यदत् यदत् क्रेमृदोपमम् यदत् अत्रे मृदोपमम् यदत् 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 अत्रे मृदोपमम् यदत् क्रेमृदोपमम् परिणामे विषमिव परिणामे विषमिव तत्सुखं राजसंस्मृतम् तत्सुखं राजसंस्मृतम् यदत्रे चानुबन्धे च यदक्रे चानुबन्धे बन्धे च यदक्रे चानुबन्धे च सुखं मोहनमात्मनः सुखं मोहनमात्मनः निद्रालस्य प्रमादोत्थम् निद्रालस्य प्रमादोत्तम् तत्तामसमुदाहृतम् तत्तामसमुदाहृतम् பார்த்தா எந்த பயிற்சியால் இன்பம் அடைகிறானோ துக்கத்தின் முடிவை அடைகிறானோ அந்த 3 விதமான சுகத்தை சொல்கிறேன் கேள். எது முதலில் விஷம் போலவும் முடிவில் அமிர்தத்திற்கு ஒப்பானதும் ஆகிறதோ அந்த சுகம் சாத்விகம். ஆத்ம நிஷ்டையில் தெளிவடைந்த புத்தியில் அது தோன்றுகிறது. இந்திரியங்கள் மூலம் இந்திரியார்த்தங்களை அனுபவிப்பதால் முதலில் அமிர்தம் போலவும் முடிவில் விஷம் போலவும் வரும் சுகம் எதுவோ அது ராஜசம் என சொல்லப்படுகிறது. எந்த சுகம் துவக்கத்திலும் முடிவிலும் தனக்கு மயக்கத்தை உண்டு பண்ணுகிறதோ சோம்பல் தடுமாற்றம் இவற்றிலிருந்து பிறக்கும் அது தாமசம் என்று சொல்லப்படுகிறது. ஓகே, இதெல்லாம் இது துறவுக்கு மாதிரி சொல்லிக் கொடுக்குறார். நான் அந்த உணவு சாப்டர் படிக்கும் போது டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் உணவு படித்தோம் இல்லையா, அதுல முதல்ல விஷம் போல இருக்கும் அது சாப்பிடுச்சே, ஆனா அது சாப்பிட்டாக்க உடம்புக்கு அவ்வளவு நல்லது. அது அப்புறம் அமிர்தமா ஆயிடும். அது என்ன ஒரே ஒரு காய் சொல்லுப்பா பார்க்கலாம். பாகக்காய். வெரி குட். பாகக்காய் முதல்ல விஷம் மாட்டம் இருக்கும். ஐயோ இது போய் சாப்பிடணுமான்னு இதுவா இருக்கும். அந்த கசப்பை சாப்பிட்டுட்டாக்க இன்சுலின் எடுத்துக்கிறவா கூட இன்சுலின் போட்டுக்க வேண்டாமா, அந்த மாதிரி அதுக்கு இது இருக்கு. அதே மாதிரி முதல்ல இதுவா இருக்கு, சாப்பிடும்போது நல்லா இருக்கு, ஸ்வீட்டா ரொம்ப நல்லா சாப்பிட்டுறோம். அப்புறமா அது விஷம். அது என்ன, ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா நம்ம பண்ணி, அந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிடுச்சே நல்லா இருக்கு, தின்னுடுறோம். ஆனாக்கா அதெல்லாம் டயபெட்டிஸ்ல கொண்டு போய் விட்டுரும். ஸோ அது ஒன்று அங்கே ஸோ ஆரம்பத்தில் விஷம் போல் இருக்கலாம், ஆனால் இறுதியில் அமிர்தம் போலவும் ஒருவனை சுய உணர்தலுக்கு எழுப்பவும் நற்குண குணத்தில் மகிழ்ச்சி என்று கூறப்படுகிறது. இது இப்ப நம்ம படிக்கிறது துறவு இதை பத்தி படிச்சுட்டு இருக்கிறதுனால இது வேற. நான் அந்த இதை அங்க சொல்றதுக்கு மறந்து போயிட்டு அதுக்காக புலன்கள் அவற்றிற்கு பொருள்களுடன் தொடர்பு கொள்வதால் ஏற்படும் மகிழ்ச்சி முதலில் அமிர்தம் போல தோன்றி இறுதியில் விஷமாக தோன்றும். இது காமத்தின் தன்மை என்று கூறப்படுகிறது. மேலும் சுய உணர்தலுக்கு குருடாக இருக்கும் ஆரம்பம் முதல் இறுதி வரை மாயையாக இருக்கும். துக்கம், சோம்பல் மற்றும் மாயையிலிருந்து எழும் அந்த மகிழ்ச்சி அறியாமையின் இயல்பு என்று கூறப்படுகிறது. 40 படிங்க. நததஸ்தி பிரவர்த்தியாம் வா நததஸ்தி பிருதிவ்யாம் திவி தேவேஷு வா புனः திவி தேவேஷு வா புனः சத்வம் பிரகிருதிஜைர்முக்தம் தத்வம் பிரகிருதிஜைர்முக்தம் யத்யேபிः ஸ்யாத் த்ரிபிர்குணைः யத்யேபிः ஸ்யாத் ஜட இயற்கையால் பிறந்த இந்த 3 குணங்களிலிருந்து விடுபட்டு இங்கேயோ அல்லது உயர்ந்த கிரக அமைப்புகளில் உள்ள தேவர்கள் மத்தியிலோ எந்த உயிரினமும் இல்லை. இந்த 3 குணங்கள்ல இருந்து எல்லாத்தையும் விடுபட்டுட்டு இருக்கிறவ எங்கேயும் எந்த இடத்துலயுமே இல்லை. எஸ்மா 41 பிராமண சத்ரிய விஷாம் பிராமண சத்ரிய விஷாம் சூத்ராணாம் ச பரந்தப சூத்ராணாம் ச பரந்தப
कर्माणि प्रविभक्तानि கர்மாணி பிரவிபக்தானி स्वभाव प्रभवैर्गुणैः பிரபாவ பிரபு பிரபுபை குணை எதிரிகளை எரிப்பவனே गुणैः குணைகி எதிரிகளை எரிப்பவனே பிராமண சத்திரிய வைசிய சூத்திரர்களுடைய கர்மங்கள் சுபாவத்திலிருந்து பிறந்த குணங்கள் குணங்களுக்கு ஏற்றவாறு பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இப்போ அடுத்தது செக்ஷன் டி 41 48 வரைக்கும். எல்லா வேலைகளும் குணங்களும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இருப்பினும் நிஷ்காம கர்மயோகத்தில் பிராமணர்களாகவோ சத்திரியனாகவோ வைசியனாகவோ அல்லது சூத்திரனாகவோ செயல்பட்டு அந்த வேலையின் மூலம் இறைவனை வழிபடுவதன் மூலம் ஒருவன் வேலையின் விளைவுகளிலிருந்து விடுபடலாம். இந்த வேலை தவறாக செய்யப்பட்டாலும் மற்றொருவரின் தொழிலை கொள்வதை விட சிறந்தது. விதிக்கப்பட்ட கடமைகள் ஒருபோதும் பாவ விளைவுகளால் பாதிக்கப்படுவதில்லை. ஸோ 42, 43, 44 மாதாஜி. ओके समो तप तप शौचम शमो तमस्तव शौचम शान्तिर् आर्जवम् एव च शान्तिर् अर्जवमेव च ज्ञानं विज्ञानमास्तिक्यं ज्ञानं विज्ञानम् आस्तिक्यं ब्रह्म कर्म स्वभावजं ब्रह्म कर्म स्वभावजं शौर्यं तेजो धृतिर्दाक्ष्यं शौर्यं तेजो विदिताश्यं युद्धे चाप्यपलायनं युद्धे कापि अपालयनं कानम् ईश्वरभावश्च ज्ञानम् ईश्वरं भावश्च शास्त्रं कर्म स्वभावजं शास्त्रं कर्म स्वभावजां कृषिको रक्ष्य वाणिज्यं ऋषिको रश्य वाणिज्यं वैश्यं कर्म स्वभावजं वैश्य कर्मं स्वभावजं परिचर्यात्मकं कर्म परिचार्यात्मकं कर्म सूत्रस्यापि स्वभावजं சூத்திரஸ்யாபி ஸ்வபாவஜம். அமைதி, சுய கட்டுப்பாடு, தமம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, ஞானம், அறிவு மற்றும் தர்மம் இவையே பிராமணர்கள் செய்யப்படும் குணங்கள். அந்த கரணங்களை அடக்குதல், புறக்கரணங்களை அடக்குதல், தவம், தூய்மை, பொறுமை, நேர்மை, சாஸ்திர ஞானம், விஞ்ஞானம், கடவுள் நம்பிக்கை இவையாவும் பிராமணருக்கு சுவபாவத்தில் உண்டான கர்மங்களாகும். வீரம், சக்தி, மன உறுதி, சமயோசிதம், போரில் துணிவு, தாராள மனப்பான்மை, தலைமையத்துவம் ஆகியவை சத்திரியர்களுக்கு வேலையின் குணங்கள். சூரத்தன்மை, துணிவு, உறுதி, சாதுரியம், போரில் புறங்காட்டாமை, தானம், ஈஸ்வரத்தன்மை இவைகள் சத்திரியர்களுக்கு சுவபாவத்தில் உண்டான கர்மங்களாகும். வைசியர்களுக்கு விவசாயம், கால்நடை வளர்ப்பு மற்றும் வணிகம் ஆகியவை உழைப்பின் குணங்கள். சூத்திரர்களுக்கு உழைப்பும் மற்றவர்களுக்கு சேவையில் உண்டு. உழவும் கால்நடை காத்தலும் வணிகமும் இயல்பாய் உண்டாகிய வைசிய கர்மங்கள். அதாவது முதலாளி சொல்லும் பணியை செய்வதில் சூத்திரனுக்கு இயல்பாய் உண்டான கர்மம். ஸோ அதுல 4 இதுவும் வந்துருது. எஸ்மா 45. स्वे स्वे कर्मण्यपि रतः स्वे स्वे कर्मण्य अभिरतः संसिद्धिं लभते नरः संसिद्धिं लभते नरः स्वकर्मनिरतसिद्धिं यथा विन्दति तशृणु यदा विन्दति तशृणु. சிவகாமி மாதாஜி எங்க போயிட்டாங்க? இருக்கேன் மாதாஜி சொன்னாலே இருக்கேன் மாதாஜி, ஏதோ ஸ்டக் ஆயிருக்கு, திறக்க முடியல அப்பப்போ. ஓ ஓகே ஓகே ஓகே, கேட்டுட்டு தான் இருக்கேன் மாதாஜி. இல்ல கேட்கறதுக்கு இல்ல, ஸ்லோகம் சொல்றச்சு குரல் வர மாட்டேங்குது. அது ஆன் பண்ணா என்னமோ சின்னதா ஆகுது, என்னமோ ப்ராப்ளமா இருக்கு கொஞ்சம். ஓகே ஓகே ஓகே. ஒவ்வொரு மனிதனும் தன் செயல்களின் குணங்களை பின்பற்றுவதன் மூலம் பரிபூர்ணமாக முடியும். இப்போது எதை எப்படி செய்ய முடியும் என்று என்னிடம் கேளுங்கள். அவனுக்குரிய கர்மத்தில் இன்புறுகின்ற மனிதன் நிறைநிலையை அடைகிறான். தன் கர்மத்தின் கருத்து வைப்பவன் எப்படி பரிபூர்ண தன்மை அடைகிறான், அதை கேள். இப்ப அதை எப்படின்னு சொல்றேன் அப்படிங்கிறார்.
எஸ்மா, இதுதான் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். यत 46. प्रवृत्तिर्भूतानां யதக் பிரவருத்திர் பூதானாம் येन सर्वम् इदं तथम् ஏன சர்வம் இதந்ததம் स्वकर्मणा तपप्यर्च्य கர்மாணம் அப்யாஸ்ய सिद्धिं विन्दति मानवः சித்திம் விந்ததி மாணவக. எல்லா உயிரினங்களும் மூலமும் எங்கும் நிறைந்தவருமான இறைவனை வழிபடுவதன் மூலம் மனிதன் தனது சொந்த கடமையை செய்வதில் முழுமையை அடைய முடியும். யாரிடத்தில் உயிர்கள் உற்பத்தியாகினவோ, யாரால் இவ்வையகம் எல்லாம் வியாபிக்கப்பட்டுள்ளதோ, அவரை மனிதன் தனக்குரிய தர்மத்தால் அவரை வணங்கி சித்தி அடைகிறான். எல்லா உயிர்வாழிகளும் பரமபுருஷரின் மிகச்சிறிய அம்சங்கள். எல்லா உயிர்வாழிகளின் ஆரம்பமும் பரமபுருஷரே. பொதுவாக வைஷ்ணவர் பக்தர்கள் முழுமுதற் கடவுளை அவரது அந்தரங்க சக்தியுடன் வழிபடுகிறார்கள். அவரது பகிரங்க சக்தி அந்தரங்க சக்தியின் திரிந்த பிம்பமாகும். ஓகே, இது இந்த அவர்கள் தொழில் என்ன? இப்ப பிராமணர்களுக்கெல்லாம் என்ன தொழில்? அவ வேதங்கள்லாம் படிச்சு மழையை வரவழைக்கிறதுக்கு பண்ணுற ஸ்லோகங்கள்லாம் சொல்லி எல்லாம் பண்றது. அதுதான் இது. இவனோட தொழில். சத்திரியனுக்கு என்ன? அவன் ஹீஸ் அ வாரியர். அவன் போர் புரியறது தான் அவனோட தொழில். அதே மாதிரி இது சூத்ரன் விவசாயம் பண்றது. இது வைசியன் பண்ட மாற்றுறது. அந்த காலத்துல பண்ண அரிசி கொடுக்குறேன், பருப்பு கொடு அப்படின்னு வியாபாரம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பா இல்லையா? அந்த மாதிரி பண்றோம். இப்பதான் அப்படி இல்லை, மொத்தமா அவனோட விளைச்சல குத்தி கொடுத்து அதுக்கு பைசா வாங்கிட்டு அப்படி செய்யணும். ஸோ இதெல்லாம் இருந்தாலும் நடுவுல கிருஷ்ணருக்கு அவர் என்ன ஜாதி? இப்போ இவெல்லாம் பிராமணர் சூத்திரன் எல்லாம் பிரிச்சு கொடுக்குறோம். கிருஷ்ணர் எந்த ஜாதியும் அவருக்கு ஒரு விதமான ஜாதியும் கிடையாது. எல்லாருக்கும் சொந்தம் அவர், பொதுவானவர். அதுதான் நடுவில் போட்டுக்குது. எஸ்மா, 47 படிங்க. श्रेया स्वधर्मो विगुणः परधर्मास्वनुष्ठितात् स्वभावनियतं कर्म कुर्वन्नाप्नोति किल्बिषम्. ஒருவன் தனது சொந்த தொழிலில் ஈடுபடுவதை ஒருவர் அதை முழுமையாக செய்தாலும் மற்றொருவரின் தொழிலை ஏற்றுக்கொண்டு அதை முழுமையாக செய்வதை விட சிறந்தது. ஒருவன் இயல்பின்படி விதிக்கப்பட்ட கடமைகள் ஒருபோதும் பாவ விளைவுகளால் பாதிக்கப்படுவது இல்லை. அதாவது அவங்களுக்கு கொடுத்திருக்கிற தொழில் அந்த தொழில் செய்யணும். பிராமணர்களுக்கு எல்லாம் என்ன வேதம் படிக்கிறதுனா அதை பண்ணிட்டு இருக்கணும். அவள் போய் நான் விவசாயம் பண்றேன்னு போய் பண்ணாக்கா அது நல்லது இல்லை. அதே மாதிரி விவசாயம் பண்றோம், நாம இதை படிக்கிறேன், வேதங்கள்லாம் படிக்கிறேன்னா அவனால படிக்க முடியாது. அவர் பகவான் அந்த மாதிரி அவளுக்கு விதிச்சு ரூல்ஸ் போட்டு கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி பண்ணா நல்லதுங்க. ஆனா இப்போ இந்த கலியுகத்துல எல்லாமே எல்லாருக்கும் பண்ண முடியுங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ இங்க பக்கத்துல ஒரு படம் போட்டிருக்கு. இந்த படத்துல என்ன தெரியும்? அதுக்காக தெரியுமா அந்த கதை? யார் இந்த மரத்து மேல பின்னாடி ஒரு மரம் இருக்கு இல்லையா? அந்த மரத்து மேல யாரால ஏற முடியும்னு கேக்குறா. யார் மட்டும்தான் ஏற முடியும். குரங்கால் மட்டும்தான் ஏறும். அதனோட குரங்கு அதுக்கு இதுங்க முடியும். மரத்து மேல அதால ஏற முடியும், அது ஏறிடும். ஃபர்ஸ்ட் தான் வரப்போகுது. ஃபர்ஸ்ட் கிளைம்ப் த ட்ரீ தான் அதுதான். யானையில எங்கேயாவது எடுத்துக்க முடியுமா? மரத்து மேல ஏற முடியுமா? அதாவது அவாளுக்கு கொடுத்த தொழில் அவாவா பண்ணிட்டு இருந்தாங்க, அது இதுங்க முடியும். அதாவது அவளுக்கெல்லாம் ஒரு ரேஸ் வச்சாலே அந்த ரேஸ்ல யார் ஜெயிப்பா அப்படின்னு பார்த்தா எது ஃபாஸ்டா போகுமோ அதான் ஜெயிக்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்னு இருக்கு. ஆனா யாருக்கு நல்ல புத்தி உரிமையோட இருக்குன்னு கேட்டா யானைக்கு தான். அது வேற விஷயம். எஸ்மா, 47 ஒரு நிமிஷம். 47 ஒவ்வொருவரும் தொழிற்கடமையும் பகவத்கீதையில் விதிக்கப்பட்டுள்ளது. பிராமணர், சத்திரியர், வைசியர் மற்றும் சூத்திரர்கள் கடமைகள் குறிப்பிட்ட இயற்கை குணங்களுக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ளன. பிறரது கடமையை ஒருவர் நகல் செய்யக்கூடாது. சத்திரியனான அர்ஜுனன் தனது எதிராளிகளுடன் போர் புரிய தயங்கி கொண்டிருந்தான். அத்தகு போர் பகவானான கிருஷ்ணருக்காக நடத்தப்பட்டால் இழுந்துவிடும் பயத்திற்கான அவசியம் எதுவில்லை. அது கிருஷ்ணருக்காக நினைச்சு நான் போர் புரியணும். அவன் சத்திரியன், இஸ் அ வாரியர். அர்ஜுனன், நீ போய் போர் புரியணும். கிருஷ்ணன் சொல்லியிருக்காதுக்கு அவன் பண்ணினாக்க அந்த பயத்துக்கு அவசியமே இல்லை. கிருஷ்ணரை நம்பினாக்க
48 படிங்க மாதாஜி. சகஜம் கர்ம கௌந்தேய சகஜம் சகஜம் கர்ம கௌந்தேய கௌந்தேய சதோஷம் அபிநத்யதே சதோஷம் சதோஷம் அபிநத்யதே அபிநத்யதே சர்வாரம்பா ஹி தோஷேன சர்வாரம்பா ஹி தோஷேன தூமேனாத்மேத் இவாவ்ருதாः தூமேனாத்மேதிவாருதாக. நெருப்பு புகையால் மூடப்பட்டிருப்பதை போல ஒவ்வொரு முயற்சியும் ஏதோ ஒரு குறையால் மூடப்பட்டிருக்கும். எனவே குந்தியின் மகனே, ஒருவன் தன் இயல்பிலிருந்து பிறந்த செயலை அது குறைகள் நிறைந்ததாக இருந்தாலும் கூட கைவிடக்கூடாது. குந்தியின் மைந்தா, குறை உடையதாக இருந்தாலும் தன்னுடைய பிறந்த கர்மத்தை விடக்கூடாது. ஏனென்றால் தீ புகையால் சூழப்பட்டிருப்பது போல எல்லா கர்மங்களும் குறைகளால் சூழப்பட்டுள்ளது. ஸோ அதை இதை தூக்கின்னு வர நெருப்பு படித்தோம் இல்லையா, செகண்ட் சாப்டர்ல நெருப்பு புகையால் மூடப்பட்டிருக்குதுன்னு. அது மாதிரி எந்த இதுக்கு போனாலும் உனக்கு எந்த கர்மத்தை எடுத்தாலும் அதுல குறைகளால் தான் சூழப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்லோகம். எஸ்மா, இப்போ இங்கே 49, 50, 51, 52, 53 5 ஸ்லோகம். ஓகே. அசக்த புத்தி சர்வத்ர அசக்த புத்தி சர்வத்ர சிதாத்மா விகத ஸ்ருதः சிதாத்மா விகதஸ்பృஹः நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் பரமாம் சந்நியாசேனாதிகச்சதி சந்நியாசேனாதிகச்சதி சித்திம் பிராப்தோ யதா பிரம்மா சித்திம் பிராப்தோ யதா பிரம்மா ததாப்னோதி நிபோத மே நிபோத மே சமாசேனைவ கௌந்தேய சமாசேனைவ கௌந்தேய நிஷ்டா ஞானஸ்ய யா பரா புத்யா விசுத்தயா யுக்தோ धृत्यात्मानं नियम्य च शब्दादीन् विषयान् त्यक्त्वा रागद्वेषौ विदस्य च विविक्तसेवी लक्वासी यथवाखाय मानसः ज्ञानयोगपरो नित्यम् वैराग्यं समुपाश्रितः अहङ्कारं फलं तर्पम् कामं क्रोधं परिग्रहम् विमुच्य निर्ममः शान्तो ब्रह्मभूयाय कल्पते எங்கும் பற்றற்ற புத்தியுடையவனாய், சிந்தையை அடக்கியவனாய், ஆசையற்றவனாய், சந்நியாசத்தால் உயர்ந்த கர்மமற்ற நிலையை அடைகிறான். குந்தியின் மகனே, செயலற்ற நிலையை அடைந்தவன் எப்படி ஞானத்தின் மேலான வடிவாக்கி பிரம்மத்தை அடைகிறானோ அதை சுருக்கமாக சொல்கிறேன் கேள். பரிசுத்தமான புத்தியுடன் கூடியவனாய், உறுதியுடன் உடலையும் உள்ளத்தையும் அடக்கி சப்தம் முதலிய இந்திரிய விஷயங்களை துறந்து, விருப்பு வெறுப்பை துறந்து இருக்கான். ஓகே. தனித்திருப்பவனாய் குறைவாய் உண்பவனாயும் அது வேற. அடுத்தது, தனித்திருப்பவனாய் குறைவாக உண்பவனாய், வாக்கையும் உடலையும் மனதையும் அடக்கியவனாய், எப்போதும் தியான யோகத்தில் விருப்பம் உள்ளவனாய், வைராக்கியம் அடைந்தவனாய் இருப்பான். அகங்காரம், வன்மை, செருக்கு, காமம், குரோதம் தனக்கென்று எதுவும் இல்லாமல் நான் செய்கிறேன் என்ற எண்ணமின்றி சாந்தமாக இருப்பவன்
பிரம்மாவாவதற்கு தகுந்தவனாகிறான். இது 49ல 55. நிஷ்காம கர்மயோகம் பற்றற்ற செயல் ஆகியவற்றை பயிற்சி செய்பவர் நன்மையும் தான் தனது உடல் அல்ல என்ற அறிவியும் அடைகிறான். அப்பதான் புரியும், நான் இந்த உடல் அல்ல ஆத்மாங்கிறத புரிஞ்சுக்கணும். இறுதியாக அவர் பிரம்மஸ்தானத்தை அடைகிறார். இந்த ஸ்தானத்தில் பக்தியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்வதன் மூலம் ஒருவர் கடவுளின் ராஜ்யத்தை அடைய முடியும். ஞான யோகாவில் யார் ஈடுபடலாம்? 49வது ஸ்லோகம் 50வது ஸ்லோகம் அதே மாதிரி தான் வருது. Who can attain Brahman platform? இப்போ படித்தோம் இல்லையா, அதுதான். அதுதான் இதுல இங்கிலீஷ்ல இருக்கு. எஸ் 54 படிக்கும். பிரம்மபூத பிரசன்னாத்மா பிரம்மபூத பிரசன்னாத்மா யசோஷதி ந காங்க்ஷதி சோஷதி ந காங்க்ஷதி சம சர்வேஷு பூதேஷு சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். மத்பக்திம் லபதே பராம். இவ்வாறு தெய்வீக நிலையில் இருப்பவன் உடனடியாக பரபிரம்மத்தை உணர்கிறான். அவன் ஒருபோதும் புலம்புவதில்லை, எதையும் விரும்புவதில்லை. அவன் எல்லா உயிரிடமும் சமமாகவே பற்று கொண்டவன். அந்த நிலையில் அவன் எனக்கு தூய பக்தி தொண்டை அடைகிறான். பிரம்ம ஞானத்தில் உறுதி பெற்று தெளிந்த மனமுடையவன் துயர் உறுவதில்லை, ஆசைப்படுவதில்லை. எல்லா உயிரிடத்திலும் சமமாக இருப்பவன் என்னிடத்தில் மேலான பக்தியை அடைகிறான். அதாவது பூரணத்துடன் ஒன்றாக இணையும் பிரம்மபூத நிலையை அடைவது அருவவாதிகளின் லட்சியமாகும். ஆனால் உருவவாதிகள் தூய பக்தர்களை பொறுத்தவரை அந்த நிலையில் இருந்து மேலும் முன்னோக்கி சென்று தூய பக்தி தொண்டில் ஈடுவதே அவர்களின் லட்சியம். இதுவும் அதே தான். 54க்கு பிரம்மபூத பிளாட்ஃபார்ம் எப்படிங்கிறதுக்கு 55 படிக்கும். 55 பக்த்யா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்யாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விசதே தத் அனந்தரம். பக்தி தொண்டின் மூலம் மட்டுமே ஒருவர் பரமபுருஷரை அறிய முடியும். அவரை உள்ளபடி புரிந்து கொள்ள முடியும். மேலும் அத்தகைய பக்தியின் மூலம் ஒருவர் பரமபுருஷரை பற்றிய முழு உணர்வில் இருக்கும் போது அவர் கடவுளின் ராஜ்யத்தில் நுழைய முடியும். அதாவது ஜட வாழ்வின் கருத்துக்களில் இருந்து விடுபடுவதை உள்ளடக்கியது முக்தி. பிரம்மனாக ஆவது என்றால் தன்னுடைய அடையாளத்தை இழந்து விடுவது என்பது பொருள் அல்ல. அங்கும் பக்தி தொண்டு இருக்கிறது. பக்தி தொண்டு இருக்கும் வரை அங்கே இறைவன், பக்தன், பக்தி தொண்டின் வழிமுறை ஆகியவை இருத்தல் அவசியம். இத்தகைய ஞானம் முக்திக்கு பிறகும் அழிவருவது இல்லை. பரமபுருஷரின் உறவில் ஈடுபாடு அவருக்கு தொண்டு செய்வதை குறிக்கும். உதாரணமாக பச்சை நிற பறவை ஒன்று பச்சை நிற மரத்தில் நுழைந்தால் அது அந்த மரத்துடன் ஒன்றாக ஆவதற்கில்லை, மாறாக அந்த மரத்தின் பழங்கள் சுவைப்பதற்காகவே. அந்த மரத்துக்குள்ள போய் ஒரு பச்சை பழம் இருக்கு, ஒரு பச்சை பேர்டு போய் அதில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு போகிறது அந்த பழத்தை. ஆனால் அது யாராவது பார்த்தோன்னா அது சாப்பிட விடாமல் இருப்பேன்னு அதுக்காக தன் நிறத்தை எதாவது மாற்றிட்டு அங்கே போய் உட்காந்து சாப்பிட்றது. அது பச்சை நிறத்தை போய் அதில் மாற்றிட்டு உட்காந்து இதுங்கிறதில்ல, அந்த மரத்தில் இருக்கிற பழங்களை சுவைப்பதற்காக தான் அது உள்ள போகுது. அதே மாதிரி நாம் கடலின் ஆழத்தில் இருக்கு சென்று பார்த்தால் பல்வேறு உயிர் வாழ்களை காண முடியும். அது ஒரு டெப்த்தில் போய் பார்த்தேன்னா எக்கச்சக்க உயிர் வாழ்கள் இருக்கு இல்லையா. கடலின் மேற்பரப்பை அறிந்திருந்தால் மட்டும் போதாது. நம்மளாம் இப்பெல்லாம் எங்கே இருக்கோம், மேற்பரப்பில் மட்டும்தான் இருக்கோம். இந்த டெப்த்துக்கு போய் இன்னும் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கணும் நிறையா. கடலின் ஆழத்தில் ரசிக்கும் நீர்வாழிகளை பற்றி முழு அறிவு வேண்டும். 11th அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ள பக்தி கூறப்பட்டுள்ள பக்தி தொண்டால் மட்டுமே அவரை அடைய முடியும் என்பது இது உறுதி செய்யப்படுகிறது. பக்தி தொண்டு இருந்தால் தான் அவரை அடைய முடியும்.
பகவான் கிருஷ்ணரையும் அவரது சொந்த விரிவுகளையும் மன அனுமானத்தினாலோ பக்தர்களாலோ புரிந்து கொள்ள முடியாது. பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள யாரேனும் விரும்பினால் அவர் ஒரு தூய பக்தரின் வழிகாட்டுதலின் கீழ் தூய பக்தி தொண்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் பரமபுருஷ பகவானை பற்றிய உண்மை எப்பொழுதும் மறைந்தே இருக்கும். நம்மளாம் இந்த அளவுக்கு படிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் எழுத்துக்கு அப்புறம் L3 போனோம். நிறைய L2ல NOD NOI எல்லாம் இருக்கு. அது ஈஷோபனிஷத்து இருக்கு. அதெல்லாம் நல்லா படிச்சுட்டு பக்தி சாஸ்திரிலாம் அங்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் நமக்குன்னு ஒரு சிக்ஷா குரு வச்சுக்கணும். இல்லைன்னா ஒரு குருஜியை ஒருத்தர் ஏற்பாடு பண்ணிட்டு அவா மூலியமா நமக்கு தெரியாதெல்லாம் கேட்டு நம்ம டெவலப் பண்ணிட்டு மேலே மேலே போகணும். அப்படி பண்ணலன்னா கிருஷ்ணரை பற்றி நமக்கு டீட்டெயில்ஸ் ஃபுல்லும் கிடைக்காது. எஸ்மா 55 அதுதாங்க இப்போ படிச்சோமா? 56 படிக்கணும். ஆமா ஆமா, இதை எடுத்துட்டு நான் 55 ஒரு நிமிஷம் இது வேற எடுத்துன்னு வந்தேன். மத்தது இது உங்களுக்கு தெரியுமா எங்க இருக்குன்னு? இது எங்க இருந்து கிடைச்சேன்னு பாரு, தெரியுதா? என்ன மாதாஜி? இந்த இந்த ஸ்லைடு எங்க இருந்து கிடைச்சிருக்குன்னு தெரியுதா? நம்ம தமிழ் கீதால இருந்து மாதாஜி. அப்பெல்லாம் உட்காந்து நிறைய எடுத்து எடுத்து வச்சுட்டு போனானே ஹஸ்பண்டும். அப்ப அதை பார்த்து கிடைச்சது இப்போ. சோ இது தெரியுமா உங்களுக்கு? இந்த கிளியரா இருக்கு மாதாஜி, அது எனக்கு கூட பிடிச்சிருக்காது. ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. கிளியரா இருக்கு. அவங்க வந்து L1 தானே படிச்சேன், அதனால எல்லா ஸ்லோகமும் கிடைக்கல எனக்கு. ஒரு குறிப்பிட்ட ஸ்லோகங்கள் மட்டும்தான் மாதாஜி. அவங்க அந்த லிங்க்ல எல்லாமே கொடுத்திருக்காங்களே, லைனாவே வருது. அப்படியா? வேற டிக்கெட். இப்போ இது வந்து குழந்தை வந்து அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு போறது. இது சரி படிச்சிருக்கேன் இல்லையா நீங்க L1ல? சுகாமி மாதாஜி, இந்திராணி மாதாஜி ஞாபகம்? ஓகே. இது வந்து குழந்தைகளுக்கு சொல்லி தருதான், நமக்கு நான் பெரியவாளுக்குன்னு சொல்லி சொல்லிருக்கேன். எப்படின்னா வேற அவங்க அது உள்ளுக்குள்ள அந்த பார்க்குக்குள்ள அந்த குழந்தை போகணுங்கிறது. பார்க்குக்குள்ள போகணும்னா என்ன பண்ணணும்? 500 ரூபாயோ 1000 ரூபாயோ எந்த கேட்கறோம், அதுக்கு ஒரு டிக்கெட் இருக்கும். இல்லாட்டா 200 ருபீஸ் இருக்கும். அந்த டிக்கெட் வாங்கினா தான் அது உள்ள போய் அது வானுக்கு அந்த ஜாயிண்ட் வெயில உட்காந்துக்கணும். அது இதுன்னு எல்லாத்தையும் வாட்டர் கேம்ஸ் இருக்கும், எல்லாத்தையும் விளையாடுறதுக்கு அது உள்ளே போகணும். அது பொறுத்து பேரிஸ்டர் டிக்கெட்னு கேட்கணும் அவன் செக்யூரிட்டி. அதை கேட்ட உடனே அது முடிக்கிறது போய் டிக்கெட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்தா தான் உள்ளே போக முடியும். அதே மாதிரி சேம் we need the ticket of பக்தி. நம்ம கையில பக்தின்னு ஒண்ணு இருந்தா தான் நம்ம கடவுளுடைய ராஜ்யத்துக்குள்ள நுழைய முடியும். எப்படி இருக்கு எக்ஸாம்பிள்? நல்லா இருக்கு மாதாஜி. இது நீங்க கிட்ஸ்க்கு போட்டது மாதாஜி. L1 எங்களுக்கு வரல இதெல்லாம். இல்ல L1க்கு வரல. ஆனா ஒரு இதுல நமக்கு வேர்டுக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? புரிஞ்சிருக்கு. ஆனா இந்த ஸ்லைட்லாம் எங்களுக்கு காமிச்சது இல்ல, அப்படி சொல்ல வரேன். இல்ல இது L2க்கு அவசியம் இல்லைங்கிறீங்களா? பரவாயில்லையா? இல்ல மாதாஜி, நீங்க கிட்ஸுக்காக இதை போட்டிருப்பீங்க. நாங்க அடல்ட் படிச்சப்போ இதெல்லாம் காமிக்கல. அவங்க கிட்ஸ் வந்து L3 முடியற வரைக்கும் நான் நிறையவே சொல்லி கொடுத்துருக்கேன் அந்த காலத்துல. ஓகே மாதாஜி. ஸோ இது எனக்கு பெரியவாளுக்கும் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதை பார்த்தேன் நேற்றுக்கு. அது பார்த்தோன்னே இது போட்டா என்ன நமக்கு அப்படின்ட்டு எடுத்து போகுது. இவன் டிக்கெட்டு கேட்குறா, அது உள்ள நுழைய முடியல அந்த குழந்தையால. காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தா தான் அதுக்கு முடியும். அந்த மாதிரி நம்ம பக்திங்கிறது நம்மகிட்ட இருந்தால் தான் கிருஷ்ணருடைய ராஜ்யத்தை அடைய முடியும். ஸோ பக்திங்கிறது இம்பார்ட்டன்ட்டுங்கிறதுக்கு. பிரம்மபூத நிலையை அடைந்த பிறகு ஒருவரின் பக்தி தொண்டு எவ்வாறு தொடங்குகிறது? இறைவனிடமிருந்து கேட்பதன் மூலம். கேட்பதன் விளைவு என்ன? பிரம்மபூத நிலை உருவாகிறது. பொருள் மாசுபாடு குறைகிறது. ஒருவர் பரம புருஷரை புரிந்து கொள்ள முடியும். கிருஷ்ணரையும் அவரது முழுமை பகுதியையும் மன ஊகங்களிலோ அல்லது பக்தர்களா அல்லாதவர்களாலோ புரிந்து கொள்ள முடியாது. கற்புணர்வோ அல்லது மன ஊகங்களாலோ அல்லது பல்கலைக்கழக பட்டங்களோ முழுமையான உண்மையை வெளிப்படுத்த தவறி விடுகின்றன. கிருஷ்ணரை அறிந்து கொள்வதற்கான ஒரே வழி தூய பக்தி சேவை. தூய பக்தர்களின் வழிகாட்டுதலின் கீழ் பக்தி சேவை இல்லாமல் முழுமை உண்மையை எப்போதும் மறைக்கப்படுகிறது. கிருஷ்ணரின் அறிவியலை முழுமையாக அறிஞ்சுக்கலாம். அப்பதான் அறிஞ்சிக்க முடியும். அடுத்தது லாஸ்ட் இது வந்து 56 லாஸ்ட் பட் 1 56லேருந்து 60 வரைக்கும் படிக்க போறோம். தூய பக்தி சேவையில் எப்படி பணிபுரியணும்? எஸ்மா 56 படிங்க மாதாஜி. சர்வ கர்மான் ஏபி சதா
कुर्वाणो मद्यपाश्रयः पाश्रयः मत्प्रसादात् अवाप्नोति मत्प्रसादात् अवाप्नोति शाश्वतं पदमव्ययम् சாஸ்வதம் பதம் அவ்யயம். அவ்யயம். எல்லா வகையான செயல்களிலும் ஈடுபட்டிருந்தாலும் எனது பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது அருளால் நித்தியமான மற்றும் அழியாத இருப்பிடத்தை அடைகிறான். இங்க உட்கார்ந்து இருக்கார் ஸ்ரீலா பிரபுபாதா, அவருக்கு கீழ் சிஷியர்கள்லாம் உட்காந்துருக்கார். அவர்களுக்கெல்லாம் அவருக்கு இருந்ததை அவர் சிஷியர்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்துருக்கார். அந்த மாதிரி பண்ணவாள்லாம் தான் இந்த மாதிரி ஸ்ரீலா பிரபுபாதெல்லாம் அவரோட இருப்பிடத்தை அடைஞ்சாச்சுங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு நம்ம இல்லையா. சித்தத்தை என்னிடம் வெய், எனது அருளால் எல்லா இடைஞ்சல்களையும் தாண்டி செல்வாய். அகங்காரத்தால் கேட்காமல் இருந்தால் கேடு அடைவாய். ஆமா, இது என்ன எப்ப பாரு இப்படி சொல்லிட்டு இருக்காரு, கேட்காம இருந்ததுன்னா என்ன ஆகும், கேடுதான் அடைவோம் அப்படிங்கிறது. தூய பக்தனுக்கு காலத்தின் எல்லைகள் கிடையாது. அவன் சதா சர்வ காலமும் 24 மணி நேரமும் 100% பரமபுருஷனின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்பாட்டில் ஈடுபட்டுள்ளான். கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருக்கும் பக்தனிடம் பகவான் மிக கருணையுடன் உள்ளார். எல்லா கஷ்டங்களுக்கு மத்தியிலும் தெய்வீக யோகமான கிருஷ்ண யோகத்தை அடைகிறான். கிருஷ்ண லோகத்தை அவன் அடைகிறான். எப்படி அடைய முடியும்? எப்போதும் 24 hours அவன் நினைச்சிருக்கான். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா யாரை சொல்லலாம்? ஹரிதாஸ் தாக்கூர் எடுத்துக்கலாம். அவருக்கு நாமாச்சாரியார் தான் அவருக்கு பேரே. ஏன்னா எப்போதும் அவர் ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம், 2 லட்சமோ 2.5 லட்சமோ அது சொல்லாம அவர் தூங்கவே மாட்டாரும். பிரசாதமும் எடுத்துக்க மாட்டாராம். 3 லட்சம் மாதாஜி. 3 லட்சம் 3 லட்சம் சொல்லாத அவர் நைட்டு பிரசாதத்தை எடுத்துக்கவே மாட்டாராம். இறைவனின் பாதுகாப்பு. நான் என் பக்தன் எல்லா விளைவுகளிலிருந்தும் பாதுகாத்து நேரடியாக என் பரம வாசஸ்தலுக்கு, இந்த 56 ஸ்லோகத்தினோடதுதான், பரம வாசஸ்தலத்திற்கு அழைத்து செல்கிறேன். எல்லா வகையான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தர் எப்போதும் என்னுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். நம்ம எல்லாம் இப்போ சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா அவர் பார்த்துட்டு இருக்கார். நம்ம பார்க்கலன்னு நினைச்சிட்டு இருக்கோம், எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கார். என் அருளால் அவன் நித்திய வாசஸ்தலத்தை அடைகிறான். ஓகே, தூய பக்தருக்கு நேர் வரம்பு இல்லை. எப்போதும் 24 மணி நேரமும் இறைவனின் சேவையில் ஈடுபடுதல் இறைவனின் இயல்பு மாறாது, நித்தியமானது, அழியாதது மற்றும் அறிவு நிறைந்தது. மத் வியாபா சுரையவ் அப்படின்னா என்ன முக்கியத்துவம்? இறைவனின் பாதுகாப்பின் கீழ் என்று பொருள். இந்த பாதுகாப்பு எப்படி வருகிறது? நம்ம சாண்டிங் பண்ணினா அது ஆட்டோமேட்டிக்கா வரும். பகவானுக்கு பக்தி செலுத்தினா பக்தரின் சார்பு மனநிலை. அதுவும் எப்படி பக்தர் நமக்கு டிவோட்டிஸ் மற்றவாளோட சேர்ந்து இப்போ நம்ம 4 பேரா இருந்து இப்போ இந்த ஸ்லோகம் படிக்கணும்னு நினைச்சோம். ஒரு 7வது சாப்டர் அப்போ ஒரு ஜெயசி மாதாஜி படிக்க வச்சு நம்ம படிச்சிடணும். ஸோ நமக்கு அதில் நம்ம பெனிஃபிட். அதனால டிவோட்டிஸ் அசோசியேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. எஸ்மா 57 58 படிக்கும் மாதாஜி. ஓகே. சேதசா சர்வ கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பரஹ புத்தியோகமுபாஸ்ருத்ய மச்சித்த சததம் பவ மச்சித்த சர்வ துர்காணி மத்பிரசாதாத் தரிஷ்யசி அத சேத்வம் அகங்காரான் ந ஸ்ரோஷ்யசி வினக்ஷ்யசி விவேகத்தால் கர்மங்களை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்து என்னை குறிக்கோளாக கொண்டு புத்தியோகத்தை சார்ந்திருந்து எப்போதும் சித்தத்தை என்னிடம் வைத்தவனாக இரு. நீ என்னை பற்றி உணர்ந்தால் என் அருளால் நிபந்தனை வாழ்க்கையின் அனைத்து தடைகளையும் கடந்து செல்வாய். இருப்பினும் நீ அத்தகைய உணர்வில் செயல்படாமல் என் பேச்சை கேட்காமல் தவறான அகங்காரத்தின் மூலம் செயல்பட்டால் நீ தொலைந்து போவாய். அதுக்கு என்ன படிச்சோம்? தொலைந்து போவாய் இங்க இருக்கு. அங்க கேடுன்னு வந்து இல்லையா, கெட்டு போவாயோ கேடு போவாயோ. கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் தனது வாழ்வின் கடமைகளை ஆற்றுவதற்காக அதிகமாக கவலைப்படுவது இல்லை.
எல்லா கவலைகளிலிருந்தும் விடுதலை பெற்ற இந்த மிகச்சிறந்த நிலையை முட்டாள்களால் புரிந்து கொள்ள முடியாது. கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதற்கு பகவான் நெருங்கிய நண்பர். பகவான் தன்னையே தன் நண்பனிடம் அளிக்கின்றார். கிருஷ்ண உணர்வில் செயல்படாதவன் பிறப்பு இறப்பு கடலில் சுழன்று தன்னையே இழைக்கிறான். கிருஷ்ண உணர்வுல கிருஷ்ணா கான்சியஸ்ல வந்தாச்சுன்னா தான் கோலோக பிருந்தாவன் போக முடியும். இல்லைன்னாக்க அவன் மற்ற பிறப்பு இறப்புங்கிற அந்த இதுல அந்த கடல்ல மூழ்கி மறுபடியும் அவன் செத்துட்டேதான் இருக்கணும். நம்ம பண்ண கர்மாக்களுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பிறவி இருக்கும். மனுஷ பிறவியா கிடைச்சதுன்னா லக்கு. அது கிடைக்கலன்னா மிருகத்துக்கு போயிட்டோம்னா மறுபடியும் மிருக பிறவிலேருந்து மனுஷ பிறவி வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகுமோ என்ன ஆகுமோ. அதனால இந்த ஜென்மத்திலேயே நம்ம நல்லதே பண்ணி நல்லதா வந்துடணும். பொருளில் விவாதம். இன்று நீங்கள் என்னை பற்றி உணர்ந்தால் 1857 படி வேலை செய்யுங்கள். என் அருளால் நீங்கள் கற்றுண்ட வாழ்க்கையில் அனைத்து தடைகளையும் கடந்து செல்வீர்கள் அப்படிங்கிறார் கிருஷ்ணன். கேசி நபர், கேசினா கிருஷ்ணா கான்சியஸ் நபர் விடுதலை பெற்றவர் அன்று செயல்பட சுதந்திரமானவர். ஏனென்றால் எல்லாம் கிருஷ்ணரால் உள்ளிருந்து தூண்டப்பட்டு ஆன்மீக குருவால் வருத்தப்படுகிறது. இல்லை எனில் கட்டுண்ட ஆன்மா எப்போதும் கடுமையான பொருள் சட்டங்களின் கீழ் இருக்கும். கிருஷ்ணா கான்சியஸ் அனைத்து கவலைகளிலிருந்தும் விடுபட்டவர். தனது இருப்பின் கடமைகளை செய்வதில் தேவையற்ற கவலை இல்லை. கிருஷ்ணர் அவரது நண்பராகி அவரது ஆறுதலை கவனித்துக் கொள்கிறார். அவருக்கு என்ன வேணுமோ அதெல்லாத்தையும் பார்த்துக்கிறார். எஸ்மா 59, 60 படிங்க. யதஹங்காரமாஸ்ரித்ய நயோத்ஸ்ய இதி மன்யசே நித்யைஷ விவசாயஸ்தே பிரகிருதே ஸ்வாம் நியோக்ஷ்யதி ஸ்வபாவஜேன கௌந்தேய நிபந்தஸ்வேன கர்மணா கர்த்தும் நேஸ்யசி யன்மோகாத் கரிஷ்யஸ்ய வசோபிதத் அகங்காரத்தை அடைந்து போர் புரிய மாட்டேன் என்று நினைத்தால் உன்னுடைய துணிவு பொய்யாகி போகும். உன் இயல்பு உன்னை போர் புரிய பிணைத்து இழுக்கும். குந்தியின் மகனே, மோகத்தால் எதை செய்ய மறுக்கிறாயோ உன் இயல்பில் பிறந்த கர்மத்தால் கட்டுண்டவனாய் உன் வசமில்லாதவனாய் அதையே செய்வாய். அதேதான் இப்ப படிச்சதுதான். நீ என் கட்டளைப்படி நடந்து கொள்ளாமல் போரிடாவிட்டால் உன் இயல்பாக நீ தவறாக வழி நடத்தப்படுவாய். நீ போரில் ஈடுபட வேண்டி இருக்கும். எப்படி இருந்தாலும் நீ போர் புரியணும். அர்ஜுனன் ஒரு சத்திரியன் தர்மத்திற்காக போராடுவதே அவனது கடமை. அவன் போரிடுவதை தவிர்த்தாலும் குணங்கள் அவனை போரிட கட்டாயப்படுத்தும். சூழ்நிலைக்கு ஒருவரை பாதுகாப்பாக வைத்திருக்கும். அதனால கிருஷ்ணா கான்செப்ட்ல இயற்கையின், அதாவது டிஸ்கஷன் இந்த பர்பட்ல இதுதான் கொடுத்துருக்கு. இயற்கையின்படி செயல்படுவதற்கான உதாரணம் என்ன? ஒரு சத்திரியனாக அர்ஜுனனுக்கு போரிடுவது இயற்கையான கடமை. போராட மறுப்பது ஏன்? தவறான அகங்காரத்தின் கீழ் இருந்தது. ஏனென்றால் தனது உறவினர்களை கொல்வதன் மூலம் பாவ விளைவுகள் ஏற்படும் என்று அவன் பயந்திருந்தான். கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவில் மறதி என்றால் என்ன? உறவை மறந்து தனது செயல்களுக்கு தன்னையே எஜமானதாக கருதுகிறார். 60வது ஸ்லோகம். நீங்கள் ஏன் கட்டளைகளை பின்பற்றவில்லை என்றால், அது நீங்கள் கீழ்த்தரமான இயல்புள்ள கட்டளை பின்பற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீர்கள். பரமபுருஷரின் வழிகாட்டுதலின் கீழ் தானாக முன்வந்து ஈடுபடும் எவரும் புகழுடையவர் ஆகிறார். அவ்வாறு செயல்பட மறுக்கும் எவரும் அவர் குணங்களால் செயல்பட நிர்பந்திக்கப்படுகிறார். இப்ப அப்படிதானே அர்ஜுனனை அவர் சொல்லி அவனை பண்ண வச்சிடுறார். இப்ப 61 63 வரைக்கும் ஆத்மா என்பதை விட மிகவும் ரகசியமான அறிவு பரமாத்மாவிடம் சரணடைவது.
சரணடைய வேண்டிய அறிவு. எஸ் 61 படிக்கலாம். ஈஸ்வர சர்வபூதானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் நிர்தேஷே அர்ஜுன திஷ்டதே அத்தேஷு அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி பிரமயன் ராமயன் சர்வபூதானி சர்வபூதானி யந்திராரூடானி மாயையா யந்திராரூடானி மாயையா. அர்ஜுனா, பரமபுருஷரின் அனைவரும் இதயத்திலும் வீற்றிருக்கிறார். மேலும் ஜடசக்தியால் ஆன ஒரு இயந்திரத்தில் அமர்ந்திருக்கும் அனைத்து உயிரினங்களின் அலைச்சலும் வழி நடத்துகிறார். நம்ம உடம்புல நம்ம பாடிங்கிறது என்ன பௌதிகம் இல்லை, இப்போ ஒரு மெஷின், இந்த பாடி மிஷின் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஒர்க் பண்றது அதுக்குள்ள போற சப்ளை எல்லாம் கரெக்டா இருந்தாக்க ஒழுங்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதை நம்ம மிஸ்யூஸ் பண்ணி அந்த சப்ளை எல்லாம் சரி பண்ணலைன்னா ஒவ்வொரு சிஸ்டமா ஃபெயில் ஆகி நமக்கு கடைசியில அழுகும். அதனால நம்ம இந்த மிஷினை நம்ம மாத்திரம் அதுக்குள்ள கூடவே உட்காந்துட்டு கிருஷ்ணரும் இதுங்கிறாரு. ஒரு பழத்தை திங்கிறது, இது முதல்லயே சொல்லியிருக்கேன், அதே படம் தான். அந்த பழத்தை திங்கிறது நம்ம போய் ஒருத்தருக்கும் தெரியாது திங்கிறோம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம கூடவே இருந்துட்டு அவரும் பார்த்துட்டு இருக்கார் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அது முக்கியமா. அர்ஜுனன் எல்லாவற்றையும் அறிந்தவன் அல்ல, போரிடுவதா கூடாதா என்பதில் அவனது முடிவு வரம்பிற்கு உட்பட்ட ஜீவாத்மாவே எல்லாம் அல்ல என்று பகவான் அறிவுறுத்துகிறார். நீ மட்டும் நீ எடுத்துக்கணும்னு நினைச்சுக்காத, ஜீவாத்மா எடுக்கிறது தான் இதுங்கிறது இல்லை, பகவானையும் நீ நினைச்சு பண்ணாதான் போதும். அவன் எப்போதும் பகவானின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளான். எனவே அவனது கடமை அவரிடம் சரணடைவதே. அதனால பரமாத்மாவு அவர் சொல்றதையும் நீ இருந்துக்கோ, நான் கூட இருந்து உனக்கு பண்ணி வழி நடத்திருக்கேன், அதனால அதை பண்ணி அது மாதிரி பண்ணி நீ உன்னோட ஜீவாத்மா சொல்றது மட்டும் கேட்காது அப்படின்னு அவனுக்கு வழி நடத்துறார். தமேவ சரணம் கச்ச தம் ஏவ சரணம் கச்ச தம்மேவ சரணம் கச்சா சர்வபாவேன பாரத சர்வபாவேன பாரத தத்பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம் அவரிடம் முழுமையாக சரணடைந்து விடு. அவருடைய அருளால் நீங்கள் ஆழ்நிலை அமைதியையும் உயர்ந்த மற்றும் நித்தியமான தங்குமிடத்தையும் அடைவீர்கள். எல்லா வகையிலும் அவரையே சரணடைய அவருடைய கருணையான மேலான சாந்தியையும் நிலையான வீடு பேற்றையும் அடைவாயாக. ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றிருக்கும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடம் உயிர் வாழி சரணடைய வேண்டும். அது அவனை ஜட வாழ்வில் எல்லாவித துன்பங்களிலிருந்து விடுவிக்கும். இறுதியில் முழுமுதற் கடவுளை சென்று அடைய முடியும். 63. இதே ஞானமாக்யாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விம்ருஷ்யேதத் அசேஷேன யதேசசி ததா குரு. இவ்வாறு நான் உங்களுக்கு மிகவும் ரகசியமான அறிவை விளக்கியுள்ளேன். இதை பற்றி முழுமையாக யோசித்து பின்னர் நீங்கள் செய்ய விரும்புவதை செய்யுங்கள். உனக்கு நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் நீ உன்னோட இஷ்டத்துக்கு என்ன சொல்றதோ அதை பண்ணிக்கோ அப்படிங்கிறது. ஜீவாத்மாவின் சின்னஞ்சிறு சுதந்திரத்தை கூட கடவுள் தலையிடுவது இல்லை. தனது இதயத்தில் விட்டிருக்கும் பரமாத்மாவிடம் அர்ஜுனன் சரணடைய வேண்டும் என்பதே அவனுக்கு உரைக்கப்பட்ட மிகச்சிறந்த அறிவுரையாகும். அவனுக்கு அது எல்லாருக்குமே நமக்கு எல்லாருக்குமே பகவான் சரணடையன்னு இருக்கு சொல்லிட்டு இருக்கோம். அந்த மாதிரி அடைஞ்சிட்டாக்க நமக்கு ஒரு இது இல்லாத இருக்கலாம். அடைஞ்சு அவன் பண்ணணும், போர் புரியணுங்கிறது அவருக்கு எடுத்து வச்சிருக்கார். ஸோ 64 66 வரைக்கும் எல்லாவற்றிலும் மிகவும் ரகசியமான அறிவு கிருஷ்ணரின் தூய பக்தனாக மாறுவதுதான் ரகசியமான அறிவு சொல்லுகிற மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ். 64 படிக்கும். சர்வகுஹ்யதமம் பூயः ஷృணு மே பரமம் வசः இஷ்டோசி மே திருடமிதி
तथो वक्ष्यामि ते हितम् ததோ வைஷ்யாமி வக்ஷ்யாமி தேகிதம். தேகிதம். என்னுடைய எல்லா ரகசியங்களிலும் மேலான வார்த்தைகளை திரும்பவும் கேள். எனக்கு பிடித்தமானவையே யாய் இருக்கிறாய், ஆகையால் உனக்கு நலத்தை தருகிறேன். என்னுடைய எல்லா ரகசியங்களிலும் மேலான வார்த்தைகளை திரும்பவும் கேள், எனக்கு பிடித்தமானவனாய் இருக்கிற அதே தான் வந்திருக்கு திரும்பியும். ஆகையால் உனக்கு நலத்தை தருகிறேன். எதுக்கு 2 வாட்டி இருந்துச்சு? கிருஷ்ணர் உயர்ந்த போதனையை வெளிப்படுத்துவார். மிகவும் ரகசியமான அறிவு எது? பிரம்மத்தை பற்றிய ரகசிய அறிவு. குஹ்ய தாதாங்கிறது பரமாத்மாவை பற்றிய மிகவும் ரகசியமான அறிவு. குஹ்ய தம மிகவும் ரகசியமானது. கிருஷ்ணரிடம் சரணடையுங்கள். எஸ் 65. मन्मना भव मद्भक्तो மன்மனா பவ பவ மத்பக்தோ मद्याजी मां नमस्कुरु நமஸ்குரு. मामे वैश्यसि सत्यं ते சத்தியதே. प्रतिजाने प्रियोऽसि मे பிரதிஜானே பிரதிஜானே எப்போதும் என்னை நினைத்து என் பக்தராகுங்கள், என்னை வணங்குங்கள், எனக்கு உங்கள் மரியாதையை செலுத்துங்கள். இதனால் நீங்கள் தவறாமல் என்னிடம் வருவீர்கள். நீங்கள் எனது மிகவும் அன்பான நண்பர் என்பதால் இதை நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இந்த சாப்டர்ல. அதாவது ஞானத்தின் ரகசியமான பகுதி என்ன? கிருஷ்ணரின் தூய பக்தனாக ஆகி எப்போதும் அவரை பற்றியே நினைத்து அவருக்காகவே செயல்பட வேண்டும். கிருஷ்ணரின் மீது, அதாவது என்ன கிருஷ்ணர் தான் என்ன என்றதுல, கிருஷ்ணரின் மீது அதாவது 2 கரங்களில் புல்லாங்குழலியும் தலைமுடியில் மயில் இறகியும் தாங்கி நீல நிற மேனியில் அழகான திருமுகத்துடன் விளங்கும் உருவத்தின் மீது ஒருவன் தனது மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். எதுல ஒருமுகப்படுத்தணும்? 2 கடல்ல கையிலையும் புல்லாங்குழலி வச்சிருக்கார், தலைமுடையில மயில் ரேகை வச்சிருக்கார், நீல நிற மேனியில திருமுகத்துடன் விளங்கும் உருவத்தின் மீது ஒருமுகப்படுத்த வேண்டும். தனது மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். பக்தன் தனது மனதை அர்ஜுனனுக்கு முன்னால் இருந்த அந்த ரூபத்தில் மட்டுமே ஒருமுகப்படுத்த. அவருக்கு அர்ஜுனனுக்கு முன்னாடி எப்படி தெரிஞ்சதோ அந்த ரூபத்துல பண்ணுன்னு சொல்றார். கிருஷ்ணரின் ரூபத்தின் மீது மட்டுமே ஒருமுகப்படுத்த வேண்டும். இதுவே ஞானத்தின் மிக மிக ரகசியமான பகுதியும். ஃபைனலா என்ன, ஞானத்தின் மிக ரகசியமான பகுதி என்னன்னு கேட்டா, கிருஷ்ணரை அவருக்கு புல்லாங்குழல் வச்சுருக்கணும், இது என்ன மயில் இறகு வச்சுருக்கணும், அந்த மாதிரி இதை வழிபட நினைச்சு வச்சிருக்கணும். ஓகே. கிருஷ்ணருக்கு தூய பக்தனாக ஆகி அவரை பற்றியே நினைத்து அவருக்காகவே செயல்பட வேண்டும். இதுவே ஞானத்தின் மிகவும் ரகசியமான பகுதியாகும். இந்த ஸ்லோகம் சொன்னேன் இல்லையா, இப்ப படிச்சோம் இல்லையா 65, அதே மாதிரி ஒரு ஸ்லோகம் முன்னாடி படிச்சிருக்கோம் 9th சாப்டர்ல. 9.34ல 9.34ல சொல்லியிருக்கா மாதாஜி. அதே மாதிரி அது முதல் லைன்ல பார்த்தீங்கன்னா மன்மனா பவ பக்தோ, அது கம்பேரிசன் கொடுத்துருக்கேன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோ சிவகாமி மாதாஜி. நீங்க பக்தி சாஸ்திரி போறச்சே கேட்போம், இந்த மாதிரி கொஸ்டின் வரும். அப்போ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மன்மனா பவ பக்தோ, இதுலயும் அப்படி இருக்கு. மத்யாஜி மாம் நமஸ்குரு, மத்யாஜி மாம் நமஸ்குரு. மாம் ஏவிசேசி யுக் வைவம், மாம் ஏவிசேசி சத்தியம். இங்க யுக் வைவம் வருது, இங்க சத்தியம். அதுதான் சேஞ்ச் ஆகுது. ஓகே. பிரதிஜானே பிரியோ அசிமே அப்படின்னு வருது. இதுல ஆத்மானம் மத்பராயண, உனது மனதை எப்போதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வெளிப்படுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய். ஓகே. நீங்களும் இது ஜெயஸ்ரீ மாதாஜி, நீங்களும் பக்தி சாஸ்திரி முடிக்கல இல்லையா? இல்ல மாதாஜி, அட்டன் பண்ணிட்டே இருக்கேன், முடிய போறது. இது 18th சாப்டர்ல இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருப்பாங்க. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவா என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பனா என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். இதுதான் இருக்கிறதுலயே மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ், ரகசியம். எஸ் 66மா. சர்வதர்மான் பரித்யஜ்ய சர்வதர்மான் பரித்யஜ்ய
மாமேகம் சரணம் व्रज மாமேகம் மாம் சரணம் அகம் त्वां सर्व पापेभ्यो அகம் துவம் அகம் சர்வபாபேப்யோ मोक्षयिष्यामि मा शुचः மோஷயிஷ்யாமி மா சுஷः. எல்லா வகையான மதங்களையும் கைவிட்டு என்னிடம் சரணடை. எல்லா பாப விளைவிலிருந்து நான் உன்னை விடுவிடுப்பேன், பயப்படாதே. பரபிரம்மத்தை பரமாத்மா வருணாசிரமம், சந்நியாசம், பற்றியின்மை, மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துதல், தியானம் என பலதரப்பட்ட தர்மங்களை அவர் பல்வேறு வழிகளில் விளக்கினார். தன்னிடம் சரணடைந்தால் போதும், எல்லா பாவ விளைவுகளிலிருந்து காக்கும். ஏனெனில் இறைவன் தாமே அவனை பாதுகாப்பதாக சத்தியம் செய்கிறார். அப்படி சொல்லிட்டார், நீ பண்ணு, உனக்கு உன்னோட இது என்ன, நீ போரிடணும், அதை போய் பண்ணு, நான் மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிறது. அவர் தான் எல்லாத்தையும் முடிச்சுட்டார் இல்லையா, முன்னாடியே கதையெல்லாம் முடிச்சு வச்சாச்சு. ஸோ இது இப்போ படித்தோமே அதே தான். மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜுங்கிறது இந்த சாப்டர்ல இந்த ஸ்லோகம் வருது வச்சுக்கோ. கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் எங்கே படித்தோம்? 18.54 இல்லையா, நாலேஜ் ஆஃப் பிரம்மா. அது இது மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் ஆஃப் பரமாத்மா. இப்போ மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் டிவோஷனல் சர்வீஸ் டு பகவான். ஸோ ஆர்டர் கான்ஃபிடென்ஷியல், மோர் கான்ஃபிடென்ஷியல், மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல், இதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதுவும் இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு பக்தி சாஸ்திரம். அடுத்தது 67லேருந்து 71 வரைக்கும் ப்ரீச்சிங் அண்ட் ஸ்டடிங் த பகவத்கீதா. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா. நம்ம படிச்சு வச்சுட்டா மாத்திரம், ஸ்டடி பண்ணினா மாத்திரம் போடுறது, ப்ரீச்சும் பண்றது விசேஷம். 67 படிங்க. இதம் தே நாதபஸ்தாய இடம் தே நாதபஸ்தாய ந பக்தாய கதாச்சன ந பக்தாய கதாச்சன ந சாசுஷ்டூஷவே வாச்யம் ந வாக்கியம் ந ச மாம் யோப்யசூயதி ந ச மாம் யோப்யசூயதி. இந்த ரகசிய ஞானம் கடுந்தவம் இல்லாதவர்களுக்கும் பக்தி இல்லாதவர்களுக்கும் பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுக்கும் என் மீது பொறாமை கொண்டவர்களுக்கும் விளக்கப்படக்கூடாது. இதை போய் நீங்க நமக்கு இதெல்லாம் படிச்சுட்டோம் இல்லையா, இல்ல இல்ல கிருஷ்ணரை நம்புங்கோ அப்படின்னு போய் ஒரு ஏத்திஸ்ட் போய் சொல்றான், அவன் சாமியே இல்லைங்கிறவன், அவன்கிட்ட போய் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி இருக்க வேண்டாம், அவசியமே இல்லை. ஏன்னா அவன் நீ சொன்னாக்க கேட்கவும் மாட்டான், நம்மள கிட்ட எடுத்துட்டு இருப்பான். அந்த மாதிரி ஆள்கிட்ட எல்லாம் போய் சொல்லாதீங்க இதெல்லாம். என் மீது பக்தி இல்லாதவாழ்கிட்ட போய் சொல்லாதீங்க, என் மீது பொறாமை கொண்ட வாழ்க்கையும் போய் விளக்காதீங்கோ அப்படிங்கிறார். அதேதான் இது இங்கிலீஷ்லயே கூட தமிழ்ல இருக்கு. பகவத்கீதையை பற்றி யாரு கருத்து தெரிவிக்க முயற்சிக்க கூடாது. பொறாமை கொண்டவர்கள், நம்பிக்கையற்றவர்கள் இவெல்லாம் அதை இருக்கக்கூடாது. இது கிருஷ்ணர் ஏன் வெவ்வேறு மக்கள் பொறாமைப்படுகிறார்? ஏனால் அவர் உயர்ந்தவர், அவருக்கு மேல் அவருக்கு சமமாக எதுவும் இல்லை, அதனால அவர் பார்த்து போறோம். இது கேள்வி, இது பதில். 68 படிங்க மாதாஜி, 69 படிங்க. இதம் பரமம் குஹ்யம் இதம் பரமம் குஹ்யம் மத்பக்தேஷ்வபிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாமே வைஷ்யத்ய சம்சயः ந ச தஸ்மான் மனுஷ்யேஷு கச்சின்மே பிரியக்ருத்தமः பவிதா ந ச மே தஸ்மாத் அந்யப்ரியதரோ புவி. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவருக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். யார் இதுக்கு எக்ஸாம்பிள் நிச்சயமா திரும்பி போனதுல சீலா பிரபுபாதா, அவர் தான் பக்கத்துல படம் போட்டுது. அவர் எல்லாத்தையும் விளக்கி எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து நம்மளோட பகவத்கீதை படிக்க வச்சிருக்காரு இல்லையா. இந்த உலகத்தில் அவனை விட எனக்கு மிகவும் பிரியமான வேலைக்காரன் வேறு யாரும் இல்லை. இனி ஒருபோதும் எனக்கு பிரியமான ஒருவனும் இருக்கவும் மாட்டான். அந்த அளவுக்கு வேற யாராலையும் இருக்கவும் முடியாது.
இந்த பரம ரகசியத்தை பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக திரும்பி வருகின்றான். பகவத்கீதையை உள்ளது உள்ளபடி எடுத்துரைப்பதற்கு நேர்மையாக யாரேனும் முயன்றால் பக்தியின் செயல்களில் அவன் முன்னேற்றம் அடைந்து வாழ்வில் தூய பக்தி நிலையை அடைவான். இதன் விளைவாக கடவுளின் திருநாட்டுக்கு திரும்பி செல்வது உறுதி. அப்புறம் அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இந்த உலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியவனாக யாரும் ஆகவும் முடியாது. 70 படிங்க மாதாஜி. அத்யேஷ்யதே ச ய இமம். அத்யேஷ்யதே இமம் தர்மியம் சம்வாதமாவயோः. தர்மம் ஞானயஜ்ஞேன தேனாகம். இஷ்டஸ்யாம் இதி மே மதிஹ. இந்த புனிதமான உரையாடலை படிப்பவன் தன் அறிவால் என்னை வழிபடுகிறான் என்று நான் அறிவிக்கிறேன். இது வரைக்கும் நம்ம படிச்சு இப்படி எல்லாம் பண்றதுனால அவர் பகவான் சொல்றார், தன்னோட அறிவால அவர் பகவான் நம்ம வழிபடுறோங்கிறது தெரியுது. அறநெறிகளின் கீழ் தவம் புரியாத கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டாற்ற முயலாத தூய பக்தருக்கு சேவை செய்யாத நபர்களிடம் ஞானத்தின் இந்த மிக மிக ரகசியமான பகுதியை கூறக்கூடாது. கிருஷ்ணன் மீது பொறாமை கொள்பவர்களால் பகவத்கீதையை புரிந்து கொள்ள முடியாது. பகவத்கீதை பக்தர்களின் மத்தியில் மட்டுமே விவாதிக்கப்பட வேண்டும், மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. தூய பக்தியின் விளைவால் அவன் முழுபுதற் கடவுளின் திருநாட்டுக்கு நுழைய முடியும். 71 படிங்க மாதாஜி. ஸ்ரத்தாவான் அனசூயச்ச. துணியாத் அபியோ நரஹ. சோபி முக்த சுபான் லோகான். பிராப்னுயாத் புண்ணிய கர்மணாம். நம்பிக்கையுடனும் பொறாமை இல்லாமல் கேட்பவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு பக்திமான்கள் வசிக்கும் கிரகங்களை அடைகிறான். ஸ்ரத்தை உடையவனாகவும் அவமதிப்பில்லாதவனாகவும் எம்மனிதன் கேட்கிறானோ அவனும் விடுதலை அடைந்தவனாய் புண்ணிய கர்மம் செய்பவர்களுடைய நல்லுள்ளங்களை அடைவான். இவர் சொல்றதை கேட்டுருக்காலையா, அவர் மாத்திரம் போவார்னு சொல்லல, அவர் சொல்றதை கேட்கிறா, ஸ்மரணம் பண்ணியிருக்காலே அவள் இல்லாமல் அதுல போவா. அதனால டிவோர்ஸிஸ் அசோசியேஷன்ல தான் எல்லாருமே கும்பலாவே புஷ்ப விமானம் வரும், எல்லாரும் ஏறி உட்காந்து அங்கேயே ஃப்ரெண்ட்ஸா போயிடலாம். முடியும். பகவான் மீது பொறாமையுடன் நபர்கள் பகவத்கீதை விளக்குவதை பகவான் பகிரங்கமாக தடுத்துள்ளார். பகவத்கீதை பக்தர்களுக்கு மட்டுமே. அர்ஜுனன் உறுதியாக இருக்கிறான் இப்போ. 72 படிக்கும் மாதாஜி. ஸ்ருதம் பார்த்த. வைகாக்ரேன சேதசா. கச்சித் அஜ்ஞான சம்மோகः. பிரணஷ்டஸ்தே தனஞ்சய. பார்த்தா, உன்னால் ஒருமை மனத்துடன் இது கேட்கப்பட்டதா? உன்னுடைய அறியாமையிலிருந்து உதித்த குழப்பம் அழிந்ததா? புரிஞ்சுட்டா நான் சொன்னது? உனக்கு அறியாமையில இருந்து உனக்கு அந்த குழப்பம் தீர்ந்து போயிடுதா? உனக்கே உனக்கு பத்தி தெரியல, நீ பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. 73 அர்ஜுனோவாச்சம். நஷ்டோ மோக ஸ்மிருதிர்லப்தா. त्वत्प्रसादान् मया च्युता. स्थितोऽस्मि गतसन्देहः. करिष्ये वचनं तव.
கரிஷ்யே வசனம் தவ. அர்ஜுனன், என் அன்பான கிருஷ்ணரே, தவறே செய்யாதவரே, என் மாயை இப்போது நீங்கிவிட்டது. உமது கருணையால் நான் என் நினைவை மீண்டும் பெற்றுள்ளேன். இப்போது நான் உறுதியாகவும் சந்தேகங்களிலிருந்து விடுபட்டும் உமது அறிவுரைகளின்படி செயல்பட தயாராக இருக்கிறேன் என்றான். ஓகே, பகவானின் ஆணைக்கேற்ப செயல்படுவதே உயிர்வாழிகளின் உண்மையான நிலை என்பது அர்ஜுனனால் தற்போது காட்டப்படுகிறது. உயிர்வாழிகளின் ஸ்வரூபம் தொண்டு புரிவது ஆகும். இல்லையே மாயைக்கு தொண்டு புரிவது செய்தாக வேண்டும். அர்ஜுனன் அவன் உடந்துட்டான். சொன்னப்ப இங்கிலீஷ்ல, தமிழ்ல அது இங்கிலீஷ்ல இருக்கு. ஸோ சஞ்சயன் அடுத்தது இந்த ஸ்லோகங்கள்லாம் ரொம்ப சஞ்சயன் பேசுறது 74லேருந்து 74, 75, 76, 77, 78 இந்த 5 ஸ்லோகமும் சஞ்சயன் சொல்றான். அவனுடைய கணிப்பு, அவனுக்கு என்னது கணிச்சு இதுங்கிறான் அதுல. எஸ்மா 74லேருந்து 76 வரைக்கும் படிக்கும். ஓகே. சஞ்சய உவாச்ச இத்யகம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனः சம்வாதம் இமம் அஸ்ரௌச்சம் அத்புதம் ரோம அர்ச்சனம் व्यास प्रसादात् श्रुतवान् एतद् गुह्यम् अहं परम् योगं योगेश्वरात् कृष्णात् साक्षात् कथयत स्वयं राजन् संस्मृत्य संवादम् अद्भुतम् केशवार्जुनयो पुण्यम् कर्षामि च मुहुर्मुहुः சஞ்சயன் கூறினான், கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் ஆகிய இரு மகான்களிடம் உரையாடலே நான் இவ்வாறு கேட்டிருக்கிறேன். என் தலைமுடி நிமிர்ந்து நிற்கிறது என்ற செய்தி மிகவும் அற்புதமானது. வியாசரின் கருணையால் அனைத்து மாயவியலுக்கும் தலை சிறந்தவரான கிருஷ்ணரிடமிருந்து நேரடியான இந்த மிக ரகசியமான உரையாடல்களை கேட்டேன். அவர் அர்ஜுனனிடம் நேரடியாக பேசினார் அப்படின்னு சஞ்சயன் சொல்றான். ஓ ராஜா, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான இந்த அற்புதமான மற்றும் புனிதமான உரையாடலை நான் மீண்டும் மீண்டும் நினைவு கூறுவதால் ஒவ்வொரு கணமும் மெய் சிலிர்த்து போவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அது அப்படியே அவர் பேசுனது நான் காதால கேட்டேன். அதை கேட்க எனக்கு அதிலேயே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறார் சஞ்சயன். எஸ்மா 77 படிங்க மக்கள். संस्मृत्य रूपम् अद्भुतम् हरेः विस्मयो मे महाराजन् वर्षामि च पुनः அரசே, பகவான் கிருஷ்ணரின் அற்புதமான வடிவத்தை நான் நினைக்கும் போது நான் இன்னும் பெரிய ஆச்சரியத்தால் வேப்படுகிறேன். மீண்டும் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். அரசே, ஹரியினுடைய அந்த அற்புத வடிவத்தை எண்ணி எண்ணி எனக்கு இன்னும் பெரும் வியப்பை உண்டாக்குகிறது. மேலும் மேலும் மகிழ்வடைகிறேன். அவர் சொன்னதை உட்காந்து அவர் சஞ்சயன் இந்த 4 ஸ்லோகத்தையும் பக்கத்துல இருக்க பிக்சர்ல போட்டு பாருங்க. யாருக்கு சொல்றான் இதெல்லாம்? எக்ஸ்பிளைன் பண்றான் உட்காந்து. ஏன்னா அவருக்கு கண்ணு தெரியாது. ஆனா இதெல்லாம் கேட்டது சஞ்சயன் கேட்டுட்டான். லாஸ்ட் 4 ஸ்லோகாஸ் பை சஞ்சயன்.
78 லாஸ்ட் ஸ்லோகம். यत्र योगेश्वर कृष्णो यत्र योगेश्वर कृष्णो कृष्णो यत्र पार्थो धनुर्धरः यत्र बाधो धनुर्धरः धनुर्धरः तत्र श्रीविजयो बुधेर् तत्र तत्र श्रीविजयो श्रीविजयो भूतेर् ध्रुवानीर्मम ध्रुवानीर्मम. யோகிகளின் நிறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ, உன்னதமான வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது என் அபிப்பிராயம். பகவத்கீதை திருதராஷ்டிரரின் வினாவுடன் தொடங்கியது. பீஷ்மர், துரோணர், கர்ணன் முதலிய மாபெரும் வீரர்கள் உதவியால் தனது மகன்களது வெற்றியின் மீது அவர் நம்பிக்கை கொண்டிருந்தார். வெற்றி தன் பக்கமே என்று அவர் நம்பியிருந்ததால், ஆனால் போர்க்களத்தில் நிலையை விவரித்த பிறகு நீங்கள் வெற்றியை பற்றி கொண்டுள்ளீர். எனது அபிப்பிராயம் என்னவென்றால், கிருஷ்ணரும் அர்ஜுனனும் எங்குள்ளார்களோ அங்கே எல்லா நல்ல அதிர்ஷ்டங்களும் இருக்கும் என்று மன்னனிடம் சஞ்சயன் கூறினான். அர்ஜுனனின் சாரதி என்னும் நிலையை கிருஷ்ணர் ஏற்றுக்கொண்டது அவரது மற்றொரு ஐஸ்வர்யத்தை காட்டுகிறது. எல்லா ஐஸ்வர்யங்களும் அவரிடம் பரிபூர்ணமாக நிறைந்தவர். அவற்றில் ஒன்று துறவு. துறவிற்கு எஜமானர். பகவத்கீதையில் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதும் யாதெனில், தியானத்தினாலும் அனுமானத்தினாலும் தன்னுணர்வை அடைதல் ஒரு முறை. ஆனால் கிருஷ்ணரிடம் சரணடையது உன்னதமான பக்குவ நிலை. தியானமும் ஞானத்தை விருத்தி செய்வதும் ரகசியமானவே. கிருஷ்ணரிடம் சரணடைவதே மிகச்சிறந்த உபதேசமாகும். அதாவது நோக்கத்தை நன்கு அறிந்து கொள்ளுங்கள். கடவுள் நம்மை கட்டாயப்படுத்துவதில்லை. அறிய பகிரவும். உங்களை அறிந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சிக்கு நன்றி. ஓகே, நான் பாடங்கள் படிச்சாச்சு. ஸோ இந்த 18th சாப்டர்ல எனக்கு படிச்சதெல்லாம் சஞ்சயனோட கணிப்புகள். எத்தனாவது ஸ்லோகம்? 74லேருந்து 78 ஞாபகம் வச்சுக்கோங்க. அது முக்கியமானது. பாக்கி எல்லாமும் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய இடம் தான். பட் இது குறிப்பாக வச்சுக்கோங்க. ஸோ முடிச்சுடலாம். இந்த ஸ்லோகத்துக்கு என்ன மீனிங்னு தெரியுமா இருக்காது? வாச்சா கல்பத்து ரூபிச்சின்னு சொல்றோமே, அதுக்கு நிலையிழந்த ஆத்மாக்களிடம் கருணை மிக்கவர்களும் கற்ப விருட்சங்களை போன்ற எல்லாரின் விருப்பங்களையும் பூர்த்தி செய்பவர்களுமான பகவானின் வைஷ்ணவ பக்தர்கள் அனைவருக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்கள் அப்படின்னு தான் அதுக்கு மீனிங். ஓகே. வாஞ்சா கல்பது ரூபஸ்ய கிருபா சிந்துபியேவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. எல்லாரும் படிச்சாச்சு. இனிமே எல்லாரும் L3க்கு ஜாயின் பண்ணி எக்ஸாம் எழுதிட்டு L3க்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன संवादे मोक्ष संन्यास योगो नाम 18ोऽध्यायः. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम